ஓகே அத අපි විශේෂම දේව වචනේ බලන්න යනවා. நல்லது, நாங்கள் விசேஷமாக இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தைகளை பார்க்க போகிறோம். දෙවියන් වහන්සේගේ බලය අපේ දෑතේ උන්වහන්සේ තබා තිබෙනවා. தேவன் தம்முடைய வல்லமையை எங்களுடைய கரங்களிலே வைத்திருக்கிறார். මම ආයෙත් කියනනම් එක. நான் மறுபடியும் அதை சொல்லுகிறேன். දෙවියන් වහන්සේගේ බලය අපේ දෑතේ. ඔක්කොම කියන්නේ අපේ අත්දෑත. எல்லாரும் சொல்லும் எங்களுடைய கரத்திலே. ඔක්කොම ඔබේ අත්දිහා බලන්න. உங்களுடைய கரங்களை பாருங்க எல்லாரும். දෙවියන් වහන්සේගේ බලය ඔබේ අතේ තිබිලා තියෙනවා. தேவனுடைய வல்லமை உங்களுடைய கரத்திலே இருக்கிறது. ඉතින් අද මම පෙන්වන්න කැමති දේව වචනයෙන් කොහොමද ස්වාමින් වහන්සේ ඔබේ උන්වහන්සේගේ බලය ඔබේ දෑතට දුන්නේ. இந்த நாளிலே நான் தேவனுடைய வார்த்தை மூலமாய் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன் அவர் தம்முடைய வல்லமை எப்படியாக உங்களுடைய கரங்களுக்கு கொடுத்தார் என்று. මම ගිය සතියේ පුරාම මම ඉගැන්නුවා විශේෂයෙන්ම අපේ ක්‍රිස්තුස් වහන්සේ තුල අපිට තියෙන අනන්‍යතාවය අපිට තිබෙන පොසිෂන් එක තනතුර. கடந்த வாரம் முழுவதுமாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியம் தான் கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களுக்கு இருக்கிறதான அடையாளம், அதே போல நாங்கள் இருக்கிற இடம். දෙවියන් වහන්සේ ඔබව ගලවා ගද්දී උන්වහන්සේගේ කර්මුණක් වුණේ සිංහාසනය. தேவன் உங்களை மீட்டெடுக்கும் பொழுது அவருடைய ஒரு நோக்கமா இருந்தது சிங்காசனம். ඒක තමයි උන්වහන්සේගේ ඉලක්කය වුණේ. அதுதான் அவருடைய நோக்கமா இருந்தது. ඔබව සිංහාසනයට ගෙන ඒම. உங்களை தம்முடைய சிங்காசனத்திற்கு கொண்டு வருவது. ක්‍රිස්තුස් වහන්සේ දැන් පියාණන් වහන්සේගේ දකුණු අතේ උන්වහන්සේ වාඩි වෙලා උන්වහන්සේගේ සිංහාසනේ උන්වහන්සේ රජකම් කරනවා. கிறிஸ்து இப்போது பிதாவின் வலது பாரிசத்திலே அமர்ந்து கொண்டு சிங்காசனத்திலே அவர் ராஜரீகம் பண்ணி கொண்டிருக்கிறார். දැන් යේසුස් වහන්සේ කුරුසියේ නෙමෙයි ඉන්නේ. නැත්නම් යේසුස් වහන්සේ මේ පොළවේ නෙමෙයි, කුරුසියේ නෙමෙයි, සොහනේ නෙමෙයි ඉන්නේ. இப்போது இயேசு கிறிஸ்து சிலுவையிலேயோ அல்லது உலகத்திலேயோ அல்லது கல்லறையிலேயோ இல்லை. නමුත් උන්වහන්සේ තුන්වෙනි දවසේ උන්වහන්සේ නැවත නැගිට්ටා. හalleluya. அவர் මරණයෙන් மூன்றாம் நாளிலே ජයගත්තා. உயிரோடு எழுந்தார், மரணத்தை මේ வென்றார். ලෝකයෙන් ජයගත්තා. இந்த உலகத்தை வென்றார். අන්ධකාරයෙන් ජයගත්තා. அவர் இருளிலிருந்து வென்றார். පාපයෙන් ජයගත්තා. பாவத்திலிருந்து வென்றார். කීදෙනාට ආමෙන් කියන්න පුළුවන්ද? எத்தனை பேருக்கு ஆமென் சொல்ல ආමෙන් කියන්න முடியும்? පුළුවන්ද? எத்தனை பேருக்கு ஆமென் சொல்ல முடியும்? උන්වහන්සේ නැවත නැගිටලා ඊට පස්සේ උන්වහන්සේව ඔස්සව ගන්නවා උසස්ම තැනට. அவர் உயிரோடு எழுந்த பிறகு அவரை உயர்த்துகிறார் மிக உயர்ந்த இடத்திற்கு. දැන් උන්වහන්සේ වාසය කරන්නේ ඒ ස්ථානයේ සිංහාසනේ ස්වර්ගීය ස්ථානවල උන්වහන්සේගේ සිංහාසනේ උන්වහන්සේ වාඩි වී සිටමින් උන්වහන්සේ රජකම් කරනවා. இப்போது அவர் தாமே தம்முடைய சிங்காசனத்திலே பரலோக இடங்களிலே அமர்ந்து கொண்டு அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். ඒක සදා කාලයෙන් සදා කාලයටම තිබෙන යථාර්ථයක්. හalleluya. அது நித்தியமாகவே இருக்கும் உண்மை. ඒක සදා කාලයෙන් සදා කාලයටම උන්වහන්සේ ස්ථිර කරපු සත්‍යතාවයක්. அவர் நித்தியமாகவே உறுதிப்படுத்தின ஒரு உண்மைதான் இது. ඒක එළිදරව් වීමක්. அதுதான் வெளிப்பாடு. හැම කිතුණුවෙක්ටම මේ එළිදරව් වීම තියෙන්න අවශ්‍යයි. எல்லா கிறிஸ்தவனுக்கும் இந்த வெளிப்பாடு இருக்க வேண்டும். උන්වහන්සේ රජකම් කරනවා. அவர் ராஜரீகம் பண்ணுகிறார். අපේ සීසන්ස් වෙනස් වෙන්න පුළුවන්. எங்களுடைய காலங்கள் மாறலாம். මනුෂ්‍යයන්ගේ තීරණ වෙනස් වෙන්න පුළුවන්. மனிதனுடைய தீர்மானங்கள் மாறலாம். මනුෂ්‍යයාගේ මනස වෙනස් වෙන්න පුළුවන්. மனிதனுடைய இருதயம் மாறலாம். right ඔබ ඉන්න වාතාවරණය වෙනස් වෙන්න පුළුවන්. நீங்கள் இருக்கிற சூழ்நிலை මේ மாறலாம். తాවකාලික ලෝකයේ හැම දෙයක්ම වෙනස් වෙන්න පුළුවන්. නමුත් මේ එළිදරව් වීම මේ සත්‍යතාවය කවදාවත් වෙනස් වෙන්නේ නැහැ. இந்த தற்காலிகமான உலகத்திலே எல்லாமே மாறலாம், ஆனால் இந்த வெளிப்பாடு இந்த මොකද உண்மை ஒருபோதும் සත්‍යතාවයේ மாறாது. සියලු නාමයකටම වඩා උන්වහන්සේගේ නාමය ඔසවා තිබෙනවා. හalleluya. என்னது அந்த உண்மை எல்லா Amen. நாமங்களுக்கும் மேலாக அவருடைய Hallelujah. நாமம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆமென். සියලුම ස්ථාන සියලුම බලවල් වලට වඩා උන්වහන්සේගේ ස්ථානය උන්වහන්සේ ඔසවලා උන්වහන්සේ දැන් සිංහාසනේ උන්වහන්සේගේ සතුරන් මැද්දේ මේ පොළවේ උන්වහන්සේ රජකම් කරනවා. හalleluya. ஆமென். எல்லா வல்லமைகளை பார்க்கிலும் அவர் தாமே தம்முடைய சிங்காசனத்தில் உயர்த்தப்பட்டவராக தம்முடைய எல்லா சத்துருக்களுக்கு முன்பதாக அவர் ராஜரீகம் பண்ணி ඉතින් கொண்டிருக்கிறார். අද ඔබ ඔබේ මනස හිතුවා නම් මගේ ජීවිතේ මගේ පාලනයට මගේ පාලනයෙන් ඔබට ගිහිලා කියලා අද මට සුභාරංචියක් තියෙනවා. இந்த காலை நேரத்தில் நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கட்டுப்பாட்டு மீறி நடந்து கொண்டிருக்கிறது என்று ඔබ ක්‍රිස්තුස් වහන්සේ තුල නම් ඔබ ක්‍රිස්තුස් වහන්සේගේ රජකම යටතේ ඉන්නේ. இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நாங்கள் சொல்கிறோம். මේ கிறிஸ்துவுக்குள் ලෝකයේ நீங்கள் ඔබ இருந்தால் ජීවත් වෙන්න கிறிஸ்துவின் පුළුවන්. ஆளுகைக்குள் මේ இருக்கிறீர்கள். ලෝකයේ ඔබ ජීවත් වෙන්න පුළුවන්. නමුත් ක්‍රිස්තුස් වහන්සේගේ දේව රාජ්‍යයේ තිබෙන රජකම යටතේ තමයි ඔබ ජීවත් වෙන්නේ. இந்த உலகத்திலே நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆனாலும் கிறிஸ்துவின் ராஜரீகத்துக்குள்ளே ඉතින් ඔබේ அவருடைய ஆளுகைக்குள் ජීවිතේ இருக்கிறீங்க. ඔබේ ජීවිතේ කිසිම දෙයක් වෙන්නේ නැහැ දෙවියන් වහන්සේගේ කැමැත්ත සහ දෙවියන් වහන්සේගේ දැනුවත් වීම නැතුව කිසිම දෙයක් ඔබේ ජීවිතේ වෙන්නේ නැහැ. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே தேவனுடைய சித்தம் இல்லாமல் அவருக்கு தெரியாமல் நடக்காது. ඉතින් උන්වහන්සේගේ ඉලක්කය වුණේ මේ සිංහාසනේ අපි සමග උන්වහන්සේ ෂෙයා කරගන්න. ඒක තමයි උන්වහන්සේගේ බෙදා ගන්න එක. ඒ කියන්නේ ආධිපත්‍ය බලය
ඒක අපිත් එක්ක ෂෙයා කරගන්න තමයි උන්වහන්සේගේ ඉලක්කය උනේ. அவருடைய நோக்கமா இருந்தது என்ன? அவருடைய சிங்காசனம், அவருடைய வல்லமை எங்களோடு கூட பகிர்ந்து ඒකයි கொள்வது. යේසුස් වහන්සේ ඔබව ගලව ගත්තේ. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து உங்களை மீட்டுக் கொண்டார். ඒ හේතුව උදෙසා තමයි යේසුස් වහන්සේ ඔබ වෙනුවෙන් මිලයක් ගෙව්වේ. அந்த காரணத்திற்காகவே தான் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஒரு விலையை செலுத்தினார். උන්වහන්සේ දැන් කියනවා මාත් එක්ක මේ සිංහාසනය සමග මාත් එක්ක වාඩි වෙලා රජකම් කරන්න. அவர் இப்போது சொல்லுகிறார், என்னோடு கூட இந்த சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டு என்னோடு கூட நீங்க ராஜரீகம் ඉතින් பண்ணுங்க. ගැලවීමේ අන්තිම ඉලක්කය තමයි ඔබව සිංහාසනයට ගේන එක. ஆகவே ரட்சிப்பின் கடைசி நோக்கம் தான் உங்களையும் அந்த ක්‍රිස්තුස් சிங்காசனத்துக்கு கொண்டு වහන්සේ வருவது. සමග රජකම් කරන එක තමයි උන්වහන්සේගේ අන්තිම අරමුණ උනේ. නැත්තම් கிறிஸ்துவோடு கூட ඒක තමයි අල්ටිමේට් ගෝල් එක. கிறிஸ்துவோடு கூட ராஜரீகம் பண்ணுவதுதான் அவருடைய கடைசியான நோக்கமா இருந்தது. ඒකයි එලිදරව් පොතේ කියනවා එලිදරව් පොතේ 1:5-6 බලමු අපි. வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 5வது 6வது வார்த்தைகளை நாங்கள் பார்ப்போம். 1:5-6 வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 5வது 6வது வார்த்தைகள். විශ්වාස සාක්ෂිකාරය වූ මලවුන්ගෙන් නැගිටි කුළුදුල්ලා වූ පොළවේ රජුන්ගේ අධිපතයා වූ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගෙන්ද නුඹලාට කරුණාවත් සමාදානයත් වේවා. අපට ප්‍රේම කරන්නා වූ තමන්ගේ ලේයින් අපේ පාපවලින් අප මිදුවා වූ අපව රාජ්‍යයක්ද තමන් පිය වූ දෙවියන් වහන්සේගේ පූජකයන්ද කළා වූ තනන් වහන්සේට ගෞරවයද පරාක්‍රමයද සදාකාලයටම වේවා. ආමෙන්. ஆமென். உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. උන්වහන්සේ අපිව රාජ්‍යයක් සහ පූජකයෙක් බවට පත් කළා. அவர் தாமே நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கியிருக்கிறார். ඔබ ස්වාමීන් වහන්සේ ඔබ රජ කෙනෙක් කළා උන්වහන්සේ ඔබව ගලව ගද්දි. தேவன் உங்களை ஒரு ராஜாவாக மாற்றி உங்களை ரட்சித்திருக்கிறார். උන්වහන්සේ රාජ්‍යයක් බවට පත් කළා. அவர் உங்களை ஒரு ராஜ்யமாக மாற்றியிருக்கிறார். ඒ කියන්නේ ඔබට ආධිපත්‍යයක් දීලා තිනවා. அப்படியானால் உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை රජ கொடுத்திருக்கிறார். කෙනෙක් සාමාන්‍යයෙන් රජකම් කරනවා. ஒரு ராஜா சாதாரணமாக ராஜரீகம் பண்ணுவார். රජ කෙනෙක් ඇවිල්ලා නායකයෙක් වගේ ජීවත් වෙනවා. ஒரு ராஜா ஒரு தலைவனை போல வாழுவான். ඒක අපේ ජීවිතේ අපි මතක තියාගන්න ඕනේ දෙවියන් වහන්සේ අපිට ආධිපත්‍ය තියලා දිනවා අපේ මේ ජීවිතය තුල. அதை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு அதிகாரத்தை උන්වහන්සේ கொடுத்திருக்கிறார். ආධිපත්‍ය ඔබට දීලා තිබෙනවා ඔබ ඉන්න වාතාවරණය තුල ඒ වගේම ඔබ ඉන්න සිටුේෂන් එක ඉහළින් ඔබ උන්වහන්සේ තබා තිබෙනවා. நீங்க இருக்கிறதான சூழ்நிலைக்கு மேலாக தேவன் உங்களை வைத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ඔබ ඔබේ සිටුේෂන් එක යට නෙමෙයි ඉන්නේ නමුත් ඔබ සිටුේෂන් එක උඩින් ඉන්නේ ඉහළින්. நீங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு கீழே அல்ல மேலாக இருக்கிறீங்க. ඒකයි ස්වාමීන් වහන්සේ කියනවා ද්විතීක කතාවේ කියනවා 28:13 කියනවා මම ඔබව හිස කළා. ஆகவே தான் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 13வது வார்த்தையில் தேவன் சொல்கிறார், நான் உன்னை தலையாக்கினேன் வாளாக அல்ல. වලිගේ මනුෂ්‍යයා යන හැම තැනම ඇදගෙන යනවා වලිගේ. வாள் என்று சொன்னால் மனிதன் போகிற எல்லா இடங்களுக்கும் இழுத்து கொண்டு போகிற ஒரு අද காரியம். ඔබේ ජීවිතේ ඔබ ජීවත් වෙන්න ඕනේ හැම තැනම ඇදගෙන යන ජීවිතයක් නෙමෙයි. ஆனால் இந்த நாளிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வாழ வேண்டும். எல்லா இடத்துக்கும் இழுத்து கொண்டு போகிற ஒரு வாழ்க்கை அல்ல. හැම වාතාවරණයකටම හැම සිටුේෂන් එකටම වඩා ඉහළින් ඔබ ස්වාමීන් වහන්සේ ඔබව තබා තිබෙනවා. எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேலாக தேவன் உங்களை வைத்திருக்கிறார். ஆமென் சொல்ல முடியுமா? ඔබ හිස. ஏனென்றால் நீங்க தலை, ඔබ වලිගේ නෙමෙයි. நீங்க வாள் அல்ல. දෙවියන් වහන්සේ ඔබට ආධිපත්‍ය දීලා තියෙන මේ ජීවිතේ. தேவன் இந்த வாழ்க்கையில உங்களுக்கு அதிகாரத்தை ඔබ රජ கொடுத்திருக்கிறார். කෙනෙක්. நீங்கள் ஒரு ராஜா. ඔබ රජකම් කරන්න ස්වාමීන් වහන්සේ ඔබ තෝරාපත් කරගත්තා. நீங்க ராஜரீகம் பண்ணும் படியாகத்தான் தேவன் உங்களை උන්වහන්සේ සමග தெரிந்தெடுத்திருக்கிறார். සිංහාසනයේ වාඩි වෙලා රජකම් කරන ස්වර්ගීය ස්ථානවල උන්වහන්සේ ඔබට ස්ථානයක් ලබා දුන්නා. அவரோடு கூட சிங்காசனத்திலே அமர்ந்து அந்த பரலோக இடங்களிலே உங்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார். ඒක තමයි ඔබේ ස්ථානය. அதுதான் உங்களுடைய இடம். ඒ ස්ථානය ඔබ එතන වාඩි වෙන්න අවශ්‍යයි. அந்த இடத்திலே நீங்கள் அமர வேண்டும். දැන් ගීතාවලි පොතේ කතා කරනවා. நாங்கள் சங்கீத புத்தகத்திலே பார்க்கிறோம். ගීතාවලි පොතේ 110. சங்கீதம் 110. ගීතාවලි පොතේ 110 1-3 දක්වා. சங்கீதம் 110வது அதிகாரம் முதல் வார்த்தையிலிருந்து 3வது வார்த்தை வரை. මේක දාවිත් රජතුමා ලියන ගීතාවලියක්. தாவீது ராஜா எழுதுகிற ஒரு பாடல். කියන ස්වාමින් වහන්සේ මාගේ ස්වාමින්ට කතා කොට මා විසින් නුඹේ සතුරන් නුඹේ පාපුටුව කරන තෙක් මාගේ දකුණු පැත්තේ
හිඳ ගන්නයි කීසේක. கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் ඉතින් என்றார். දාවිත් රජතුමා කියනවා ස්වාමින් වහන්සේ. ඒ කියන්නේ පියාණන් වහන්සේ මාගේ ස්වාමින් වහන්සේට. ඒ කියන්නේ යේසුස් වහන්සේට කියනවා මාගේ දකුණු පැත්තේ වාඩි වෙන්න. தாவீது சொல்லுகிறார், என்னுடைய ஆண்டவரை பார்த்து, பிதாவானவர் என்னுடைய ஆண்டவர் என்று சொல்லும் பொழுது ඇයි இயேசு වාඩි கிறிஸ்துவை වෙන්න කියලා பார்த்து, ඇයි වාඩි වෙන්න කියලා කියන්නේ දකුණු පැත්තේ? வலது பாரிசத்தில் அமரவென்று ஏன் சொல்லுகிறார்? උන්වහන්සේගේ සතුරන් උන්වහන්සේගේ පාපුටුවක් හැටියට කරන තෙක් උන්වහන්සේ රජකම් කරන පිණිස උන්වහන්සේට වාඩි වෙන්න කියනවා. அவருடைய சத்துருக்களை அவருடைய பாதபடியாக்கி போடும் வரைக்கும், அவர் ராஜரீகம் பண்ணும் வரைக்கும் அமரவென்று சொல்லுகிறார். අද දෙවියන් වහන්සේගේ සතුරෝ බොහොමයක් තියෙනවා මේ ලෝකේ. அப்படியானால் தேவனுடைய சத்துருக்கள் அதிகமாக නපුර இருக்கிறார்கள் කියන இந்த එක உலகத்திலே. නපුර කියන එක අද දෙවියන් වහන්සේට විරුද්ධව ක්‍රියා කරන දෙයක්. தீமை என்று சொல்வது தேவனுக்கு விரோதமாக கிரியை செய்கிற ஒரு காரியம். නමුත් කී දෙනෙක් දන්නවද දෙවියන් වහන්සේගේ මේ රජකම් කරන මේ ආධිපත්‍ය නිදහස් වුණා මේ පොළොවට. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும், தேவன் ராஜரீகம் பண்ணுகிற அந்த அதிகாரம் இந்த உலகத்திற்கு வந்த பொழுது සෑම සතුරෙක්ම දෙවියන් වහන්සේගේ පාපුටුවක් වෙන්න යනවා. எல்லா හalleluya. சத்துரும் தேவனுடைய பாதபடியாக மாற போகிறான். හalleluya. ஆமென். ඒකයි ஹalleluya. ස්වාමින් වහන්සේ කියන්නේ තමාගේ සතුරන් තමාගේ පාද යට ஆகவே தான் கர்த்தர் சொல்லுகிறார் இந்த இடத்திலே, உங்களுடைய சத்துருக்களை உங்களுடைய ක්‍රිස්තුස් பாதத்தின் වහන්සේගේ සතුරන් பாதபடியாக. ක්‍රිස්තුස් වහන්සේගේ ශරීරය තුල උන්වහන්සේගේ පාද යට තියෙන්නේ. கிறிஸ்துவின் හalleluya. எல்லா சத்துருக்களும் அவருடைய ஆமென். சரீரத்தினாலே பாதபடியாக்கி இருக்கிறார். තමාගේ සතුරන් තමාගේ ඔළුව උඩ නෙමෙයි ඉන්නේ. உங்களுடைய சத்துருக்கள் உங்களுடைய தலைக்கு மேலே அல்ல இருப்பது, ක්‍රිස්තුස් වහන්සේගේ කරේ නෙමෙයි ඉන්නේ. கிறிஸ்துவின் தோளிலே அல்ல නමුත් இருப்பது. උන්වහන්සේ පොරොන්දුවක් දෙනවා මම උන්වහන්සේගේ පාද යටට දානවා හැම සතුරෙක්. ஆனாலும் அவர் ஒரு பொருத்தனை கொடுக்கிறார், எல்லா சத்துருக்களையும் ඉතින් பாதத்தின் උන්වහන්සේ கீழே நான் போடுவேன் උන්වහන්සේ என்று. සමග රජකම් කරන සෙනගක් හැටියට අපිට වගකීමක් තියෙනවා දෙවියන් වහන්සේට විරුද්ධ වෙන හැම දෙයක්ම දෙවියන් වහන්සේගේ පාද යටට ගේන පිණිස. ஆகவே அவரோடு கூட ராஜரீகம் பண்ணுகிற மனிதர்களாக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, அவருக்கு எதிராக இருக்கிற எல்லா காரியங்களையும் பாதங்களுக்கு கீழே கொண்டு வருவதற்கு. මේක එක අරමුණක් උන්වහන්සේ කියනවා. இது ஒரு நோக்கம் அவருடைய. ඒකයි මම ඔබට සිංහාසනේ වාඩි වෙන්න කියන්නේ මාත් එක්ක. ஆகவே தான் நான் உங்களுக்கு என்னோடு கூட சிங்காசனத்தில் அமர வைத்து ඒකයි சொல்லுகிறேன். උන්වහන්සේට දුන්න ආධිපත්‍යය ඔබ සමග ෂෙයා කරගන්නේ ඒක හේතුව නිසා. அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறது அந்த காரியம் අද ඔබේ நிமித்தமாக. ජීවිතේ ඔබ යම් කිසි සටනක් තුල ඉන්නවා නම් අද ඔබ දැනගන්න අවශ්‍යයි ඔබට ආධිපත්‍ය ස්වාමින් වහන්සේ දීලා තියෙනවා. இந்த நாளிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு போராட்டத்துக்குள்ள இருந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ள ඔබේ வேண்டிய ஒரு காரியம் මනසේ தான் தேவன் அதிகாரத்தை ඔබේ கொடுத்திருக்கிறார். සිතුවිලි වලින් ඔබ යම් කිසි සටනක් ඇති කරගෙන තිබෙනවා නම් ඒ සිතුවිලි දෙවියන් වහන්සේගේ කැමැත්තට විරුද්ධව සිටිනවා නම් உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தால் அது தேவனுக்கு சித்தம் இல்லாமல் அவருடைய சித்தத்துக்கு අද மாறான යේසුස් சிந்தனையா වහන්සේගේ இருந்தால், නාමයෙන් මම ඔබට කියන්න කැමති දෙවියන් වහන්සේ උන්වහන්සේගේ පාද යටට ඒ සිතුවිලි ගේන්න යනවා. இந்த நாளிலே இயேசுவின் ஆமென். நாமத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன், தேவன் அவருடைய பாதங்களுக்கு கீழாக, உங்களுடைய பாதங்களுக்கு கீழாக அந்த எல்லா අද යම් சிந்தனைகளை කිසි கொண்டு வர අන්ධකාර போகிறார். බලවේග ඔබේ ජීවිතේට බලපෑමක් ඇති කරන පිණිස නැත්නම් ඇති කරලා තිබෙනවා නම් අතීතේ හෝ වර්තමානයේ අද මම යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ප්‍රකාශ කරන්න කැමති ඒ හැම බලවේගයක්ම ක්‍රිස්තුස් වහන්සේගේ පාද යටට එන්න යනවා. ஏதாகிலும் ஒரு அந்தகார வல்லமை உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருக்குமானால், கடந்த காலத்திலே அல்லது நிகழ்காலத்திலே உங்களை கட்டுப்படுத்தி දෙන්නයි கொண்டிருக்கும் විශ්වාස எல்லாமே කරේ. ඒක අපුඩ එක. கிறிஸ்துவுக்கு දෙන්න கீழே, අපුඩ එක. அவருடைய දෙන්න பாதங்களுக்கு கீழே கொண்டு வர අපි යේසුස් போகிறார். වහන්සේව අත්පොළොසන් දෙමු. ஆமென். நாங்கள் நன்றாக கரங்களை தட்டுவோம் கிறிஸ்துவுக்கு. උන්වහන්සේ ඔබ සමග මේ ආධිපත්‍ය ෂෙයා කරගත්තා. அவர் உங்களோடு கூட இந்த බෙදා அதிகாரத்தை பகிர்ந்து උන්වහන්සේ கொண்டார். කියන මා සමග එන්න මේ ආධිපත්‍ය මේ පොළවේ නිදහස් කරන්න. அவர் சொல்லுகிறார், என்னோடு கூட வாருங்கள், இந்த அதிகாரத்தை இந்த உலகத்திலே நாங்கள் අද ඔබ கொடுப்பதற்கு. හිතනට වඩා ඔබට බලයක් තිබෙනවා ඔබ ඇතුළාන්තේ. இன்று நீங்க நினைக்கிறதுக்கு விட உங்களுக்கு ஒரு ඔබ வல்லமை இருக்கிறது. දන්න දේට වඩා ස්වාමීන් වහන්සේ කියනවා ඔබට ඊට වඩා ආධිපත්‍යයක් මම ඔබට දීලා තියෙනවා. உங்களுக்கு தெரிந்த காரியங்களை விட உங்களுக்கு அதிகாரத்தை கர்த்தர் சொல்லுகிறார் අපි கொடுத்திருக்கிறேன் හැම என்று. කෙනෙක්ම මේ ආධිපත්‍ය අපි ගන්න අවශ්‍යයි. ஆகவே நாங்கள் எல்லாருமே இந்த அதிகாரத்தை எடுக்க வேண்டும். ඇයි ආධිපත්‍ය දුන්නේ? ஏன் அதிகாரத்தை கொடுத்தார்? දෙවියන් වහන්සේගේ කැමැත්තට දෙවියන් වහන්සේගේ පරමාර්ථයට විරුද්ධ වෙන යම් කිසි දෙයක් තිබෙනවා නම් ඒ දේවල් ක්‍රිස්තුස් වහන්සේගේ පාද යටට ගේන පිණිසයි. தேவனுக்கு சித்தம் இல்லாத அவருக்கு விரோதமான காரியம் ஏதாகிலும் இருந்தால் அவைகள் எல்லாமே அவருடைய கிறிஸ்துவுக்குள் අද අපි பாதங்களுக்கு கீழே මොහොතක් கொண்டு අපි ඇස් දෙක வருவதற்கு වසාගෙන කියමු ස්වාමිනී நாங்கள் கண்களை மூடி சில நேரம் சொல்லுவோம். මාතක මේ යාඥාව කියන ස්වාමිනී என்னோடு கூட சொல்லுங்கள், கர்த்தாவே, මම ස්වර්ගීය ස්ථානවල நான் பரலோக இடங்களிலே ඔබ සමග உம்மோடு கூட වාඩි වීමින් සිටිනවා. அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ඔබ වහන්සේ நீர் මට බලය எனக்கு வல்லமை සහ ආධිපත්‍ය அதிகாரத்தை
උභාන්සේ දී තිබෙනවා. கொடுத்திருக்கிறீர். ඒ ආධිපත්‍ය அந்த அதிகாரம் මගේ දෑතට என்னுடைய கரங்களுக்கு මගේ මුඛයට என்னுடைய வாய்களுக்கு මම අද ලබා ගන්නවා. நான் இப்போது பெற்றுக்கொள்கிறேன். මම කතා කරන හැම දෙයක්ම நான் பேசுகிற எல்லாமே ඔබාන්සේගේ වචනේ ආකාරයට உம்முடைய வார்த்தையின் படி, ඔබාන්සේගේ කැමැත්තේ ආකාරයට உம்முடைய சித்தத்தின் படி, ඔබාන්සේ මේ පොළවේ நீர் இந்த உலகத்திலே ස්වර්ගය මෙන්ම பரலோகத்தை போல පොළවේ දිෂ්ඨ කරනවා. இந்த உலகத்திலேயும் යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. நிறைவேற்றும். ஆமென். ආමෙන්. ஆமென். ස්වර්ගීය ස්ථානවල ස්වාමින් වහන්සේ ඔබට ස්ථානයක් දී තිබෙනවා. උන්වහන්සේ සිංහාසනයේ ඔබ සමග වාඩි වී සිටිනවා. பரலோக இடங்களிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார். அவரோடு கூட அவருடைய சிங்காசனத்திலே அமரும்படியாக. දෙවනි පදයේ කියනවා ඊට පස්සේ இரண்டாவது வார்த்தையிலே ස්වාමින් சொல்லப்பட்டிருக்கிறது, වහන්සේ සියොන් හි සිට ඔබගේ ශක්තිය නැමැති සැරයටිය එවනසේක. ஆமென். கர்த்தர் சீயோனில் இருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார். ඔක්කොම කියන මාතක සියොන්. நாங்கள் எல்லோரும் சொல்லும் சியோன். right සියොන්. சியோன். ඔබ notes ගන්නවා නම් සියොන් කියලා ලියා ගන්න. நீங்க குறிப்புகள் எடுத்தால் சியோன் என்று எழுதி கொள்ளுங்க. ඔබ සියොන් ගැන දන්නේ නැත්නම් உங்களுக்கு சியோனை பற்றி ඔබ தெரியாவிட்டால் කිතුණෙක් නෙමෙයි. நீங்கள் ஒரு கிறிஸ்தவன் அல்ல. right ඔබ සියොන් කියන ස්ථානය ගැන ඔබට එළිදරව් වීමක් නැත්නම් சியோன் என்கிற இடத்தை குறித்து உங்களுக்கு ஒரு வெளிப்பாடு ඔබ කිතුණෙක් இல்லாவிட்டால் නෙමෙයි. நீங்கள் ஒரு கிறிஸ்தவன் அல்ல. right සියොන් වලින් එනවා කියනවා ස්වාමින් වහන්සේගේ ශක්තිය සහ බලය සැරයටියකින් ඒක මේ පොළවට එනවා. அவருடைய வல்லமை அதே போல அவருடைய பலன் ஒரு செங்கோலாக இந்த உலகத்திலே வருகிறது சியோனில் මෙතන இருந்து. ප්‍රධාන පද දෙකක් තියෙනවා මම අද highlight කරන්න කැමතියි. இந்த இடத்துல மிக முக்கியமான இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு தெளிவாக සියොන් சொல்கிறேன். කියන ස්ථානය சியோன் என்கிற இடம், ඒ වගේම සැරයටිය. அதே போல செங்கோல். අපි දන්නවා සැරයටිය කියන්නේ රජ කෙනෙක්ගේ ආධිපත්‍ය සංකේතවත් වෙන ආයුධයක්. எங்களுக்கு தெரியும் செங்கோல் என்று சொல்லும் பொழுது ஒரு ராஜாவின் அதிகாரத்தை குறிக்கிறதா රජ இருக்கிறது. කෙනෙක්ගේ රජකම සහ බලය සංකේතවත් වෙන ආයුධයක්. ஒரு ராஜாவின் ராஜரீகம் அதே போல வல்லமை குறிக்கிற ஒரு காரியம் தான் செங்கோல். දැන් මේක කතා කරනවා සියොන් වලින් තමයි මේ බලය නිදහස් වෙන්නේ. මේ බලය එන්නේ මේ පොළවට. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது சியோனில் இருந்து தான் இந்த வல்லமை வெளிப்படுகிறது. දැන් මේ සියොන් කියන ස්ථානය මොකද්ද? அப்படியானால் இந்த சியோன் என்கிற இடம் என்ன? right හේබ්‍ර පොතේ 12:22 எபிரேயர் 12ஆம் அதிகாரம் මේ සියොන් 22வது කියන வார்த்தை. ස්ථානයේ කවුද ඉන්නේ? இந்த சியோன் என்கிற இடத்துல யார் இருக்கிறார்? සියොන් කියන ස්ථානය මොන වගේද? இந்த சியோன் என்கிற இடம் எப்படிப்பட்டது? මේක පොළවේ ස්ථානයක්ද නැත්නම් ස්වර්ගයේ ස්ථානයක්ද? இது உலகத்தில் இருக்கிற ஒரு இடமா அல்லது பரலோகத்தில் இருக்கிற ஒரு හේබ්‍ර இடமா? පොතේ 12:22 කියනවා. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் මේ 22வது සියොන් කියන வார்த்தை. ස්ථානය ගැන කතා කරනවා. இந்த சியோன் என்கிற இடத்தை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. නමුත් නුඹලා ළඟා වී සිටින්නේ සියොන් කන්දට. ஆனாலும் நீங்கள் இப்போது சியோன் மலைக்கு අපි ඒක කියමු சேர்ந்திருக்கிறீர்கள். මේකට කියමු right? நாங்கள் அனைவருமாக வாசிப்போம் அதை. මාත් එක්ක කියන්න. என்னோடு கூட வாசிங்க. නුඹලා ළඟා වී සිටින්නේ සියොන් කන්දට. right? මාත් එක්ක එකට කියන්න. right? සිංහලෙන් විතරක් කියන්න. සිංහලෙන් විතරක් කියමු. சேர்ந்து வாசிப்போம். නුඹලා ළඟා වී සිටින්නේ සියොන් කන්දට. ආයෙත් කියමු. right? ඒක සමහරක් අය තාම තේරුන්නේ නැහැ. right? නුඹලා ළඟා වී සිටින්නේ සියොන් කන්දට. දැන් මේකේ අපි බැලුවොත් උන්වහන්සේ කියන්නේ කවදා හරි ඔයා සියොන් කන්දට එනවා කියලා කියන්නේ නැහැ. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கும் பொழுது நீங்களோ சியோன் மலையின் இடத்திற்கு சேர்ந்திருக்கிறீர்கள். அப்படியானால் ஒரு நாள் நாங்கள் சேருவோம் அல்ல. උන්වහන්සේගේ දරුවන්ට උන්වහන්සේගේ සෙනඟට කියනවා දැන් ඔබ ළඟා වී සිටින්නේ සියොන් කන්ද මත. அவர் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிறார், இப்போது நீங்கள் சியோன் மலையின் இடத்திலே சேர்ந்திருக்கிறீர்கள். හලෙලුයා කියන්න පුළුවන්ද ඒකට? ஹalleluya சொல்ல දැන් முடியும். හුඟක් අය බලන් ඉන්නවා මැරිලා ස්වර්ගයට යන්න සියොන් වලට යන්න. இன்று அநேகர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க மரித்த பிறகு නමුත් சியோனுக்கு ඔබ දන්නවද பரலோகத்துக்கு ඔබේ செல்வதற்கு. බයිබලයේ කියලා තිබෙනවා දැනටමත් උන්වහන්සේගේ සභාව සියොන් කන්දට ඇවිල්ලා තියෙනවා. ஆனாலும் உங்களுக்கு தெரியுமா உங்களுடைய வேதாகமத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது බලවත් இப்போது සත්‍යතාවය. சபை සිயோனுக்கு வந்திருக்கிறது මේක என்று. බලවත් එළිදරව් වීම. இது மிகவும் வல்லமையான මේ வெளிப்பாடு සියොන් சத்தியம். කියන ස්ථානයේ ඇවිල්ලා ජීවමාන දෙවියන් වහන්සේගේ නුවර වූ ස්වර්ගීය යෙරුසලම. இந்த சியோன் என்று சொல்லும் பொழுது ஜீவனுள்ள தேவனுடைய பட்டணமாகிய ඉතින් எருசலேமா බයිබලයේ இருக்கிறது. සියොන් කියලා මේ අවස්ථාවේදී කතා කරද්දී කතා කරන්නේ මේ පොළවේ ස්ථානයක් ගැන නෙමෙයි. வேதாகமத்திலே சியோன் என்று இந்த இடத்தை குறித்து பேசும் பொழுது பேசுவது ඊට உலகத்துக்குரிய ஒரு පසුව இடம் அல்ல. ඊට පසුව තියෙන වාක්‍ය කියනවා නුවර ඒ දෙවියන් වහන්සේගේ නුවර වූ ස්වර්ගීය යෙරුසලම තමයි මේ සියොන් කියන්නේ. அதற்கு பிறகு நாங்கள் பார்க்கிறோம் தேவனுடைய பட்டணமாகிய பரலோகத்தின் எருசலேம் தான் இந்த சியோன் என்று. කී දෙනෙක් කැමතිද සියොන් වල අත්දැකීමක් ලබා ගන්නද? எத்தனை பேருக்கு விருப்பம் சியோனின் ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு? ස්වර්ගීය ස්ථාන වලින් අත්දැකීමක් ලබා பரலோக ගන්න. இடங்களில் ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு. ஹalleluya. ඔබ දැනටමත් සියොන් වලට ඇවිල්ලා තියෙන්නේ. இப்போதே நீங்க சியோனை வந்து அடைந்திருக்கிறீங்க. මම ඒක පෙන්නන්නම්. நான் அதை காட்டுகிறேன் ඊට පස්සේ உங்களுக்கு. කතා කරනවා කණ්ඩායම් තුනක් ගැන. මේ කණ්ඩායම් තුන තමයි සියොන් වල ඉන්නේ.
பின்பு 3 குழுக்களை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. இந்த 3 குழுக்கள் தான் சியோனிலே ඊට පස්සේ இருக்கிறார்கள். කියලා ස්වර්ගීය යෙරුසලමට අවිල්ලා තියෙනවා ගණන් නැති නැත්නම් ගණන් කරන්න බැරි දේවදූත සේනාවක් මේ සියොන් කන්දේ ඉන්නවා. இந்த சியோன் மலையிலே யார் இருக்கிறார்? எண்ணிக்கைக்கு அடங்காத தேவதூதர்கள். කවුද ඉන්නේ පළවෙනි කණ්ඩායම? முதல் குழு என்ன? දේවදූත කණ්ඩායම. தேவதூதர் குழு. ඉතින් දේවදූතයන් මේ සියොන් වල ඉන්නේ. இந்த தேவதூதர்கள் தான் சியோனில் இருக்கிறார்கள். Hallelujah. ஹalleluya. දැන් මේ දේවදූතයන් සමග ඊට පස්සේ කණ්ඩායමක් ඉන්නවා. இந்த தேவதூதர்களோடு கூட இன்னும் ஒரு குழு ඊළඟ இருக்கிறாங்க. පදේ 23. மற்ற வார்த்தை நாங்கள் right பார்ப்போம். ඊළඟ පදේ කියනවා 23. 23வது வார்த்தையில் ස්වර්ගයේ නාම ලියා තිබෙන කුළුදුල්ලන්ගෙන් මහා රැස්වීමට හා සභාව ඔක්කොම කියන්නේ සභාව right සියල්ලන්ගේ විනිශ්චයකාරී වූ දෙවියන් වහන්සේගේ සම්පූර්ණ කරන ලද ධර්මිෂ්ඨයන්ගේ ආත්මද right දෙවනි කණ්ඩායම කවුද කියනවා ස්වර්ගයේ නාම ලියා තිබෙන කුළුදුල්ලා කියන්නේ යේසුස් වහන්සේගේ සෙනග right සභාව. இரண்டாவதாக நாங்கள் பார்க்கிறோம் பரலோகத்தில் பேர் எழுதி இருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்தில். අද ඔබේ නම කොහේ නැති වුණත් ෂුවර් කරගන්න අනිවාර්යයෙන්ම ස්වර්ගයේ ලියා ගන්න. இன்று உங்களுடைய பெயர் எங்கு இல்லாவிட்டாலும் நீங்கள் ஒரு உறுதியை எடுத்துக்கொள்ளுங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று. අද ඔබේ නම ස්වර්ගයේ නැත්තම් මම කියන මේ කිසිම දෙයක් ඔබට අදාළ වෙන්නේ නැහැ. இன்று உங்களுடைய பெயர் பரலோகத்தில் எழுதப்படாமல் இருந்தால் நான் சொல்லுகிற ஒரு காரியம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. කර මොහොතේදී යේසුස් වහන්සේ කරපු පූජාව ඒක විශ්වාස කරන මේ අවස්ථාවේදී උන්වහන්සේ කියනවා ඔබේ නාමය ස්වර්ගයේ ලියනවා. ஆனாலும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது அவர் செய்த அர்ப்பணிப்பை விசுவாசிக்கும் பொழுது අය පුරුදු වෙලා තියෙන මේ ලෝකේ තියෙන පොත්වල නම් කොහොමද ලියා ගන්න. இன்றைக்கு अनेகர் அவர்கள் பழகி இருக்கிறாங்க இந்த உலகத்தில் இருக்கிற புத்தகங்களுடைய தங்களுடைய பெயர் எழுதி கொள்ள. සම්ප්‍රදායෙන් උගන්වන්නේ කොහොමාරි පොතක නමක් ලියා ගන්න. நாங்கள் பார்க்கிறோம் சாதாரணமாக ஒரு சாம்பிரதாயமாக அவர்கள் கற்றுக் கொடுக்கிற காரியம் புத்தகத்திலே பெயர் எழுதப்பட வேண்டும். පොතක නමක් ලියා ගන්න ඕනේ. நாங்கள் திருமணமாகும் பொழுது ஒரு புத்தகத்திலே பெயர் எழுதி கொள்ள வேண்டும். අපිට මරුණම අපිව වලලන්නත් අපිට පොතක නමක් ලියා ගන්න. நாங்கள் மரிக்கும் பொழுது எங்களை புதைப்பதற்கு கூட எங்களுக்கு ඉස්කෝලේකට දාගන්න උනාම අපි කොහොමාරි පොතක කිතුණු පොතක නමක් ලියා ගන්න. கிறிஸ்தவ புத்தகத்தில் எங்களுடைய பெயர் நாங்கள் எழுதி கொள்ள வேண்டும். பிள்ளைகளை பாடசாலைக்கு போட අපි දෙවියන් වහන්සේගේ සභාවට එන්නෙත් ඒ හේතු මත. அநேக நேரங்களில் தேவனுடைய சபைக்கு வருவதும் அந்த காரணமாக தான். නමුත් ඔය කිසිම පොතකට වඩා ස්වර්ගයේ නම ඔබ ලියාගත්තේ නැත්නම් ஆனாலும் இந்த எந்த புத்தகத்தை பார்க்கிலும் பரலோகத்திலே உங்களுடைய பெயரை நீங்கள் எழுதி கொள்ளாவிட்டால் ඔබට කිසිම බලාපොරොත්තුවක් உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. හalleluya. ஹalleluya. ස්වර්ගයේ නාම ලියා තිබෙන සභාව பரலோகத்திலே பெயர் எழுதப்பட்டிருக்கிற சபை මේ සියොන් වල දැනටමත් ඉන්නවා. இந்த சியோனிலே இப்போதே இருக்கிறது. ඉතින් කොහොමද අපි මේ සියොන් වල ඉන්නේ? அப்படியானால் எப்படி நாங்கள் இந்த சியோனிலே මම ගිය இருப்பது? සතියේ කියනවා කොහොමද අපේ ආත්මය දැන් ස්වර්ගීය ස්ථානවල ස්වාමින් වහන්සේ සමග සිංහාසනේ ராஜகம் කරනවා. கடந்த வாரத்தில் நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியம் தான் எங்களுடைய ஆத்மா எப்போது தேவனோடு ඔබේ கூட ශරීරය සිංහාසනத்தில் මේ இருக்கிறது. පොළවේ තියෙන්න පුළුවන්. உங்களுடைய சரீரம் இந்த නමුත් உலகத்தில் ඔබේ இருக்க முடியும். ආත්මික ජීවිතයේ ඉහළ ස්ථානවල තියෙන්න ඕනේ. ஆனாலும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மேலான ඔබේ இடங்களில் இருக்க ආත්මික வேண்டும். ජීවිතයේ මේ පොළවේ වෙන හැම කාරණාවකින්ම ඇදගෙන යන්න බෑ. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த உலகத்தின் காரியங்கள் மூலமாக இழுபட்டு போக முடியாது. ඇයි පල්ලියාවේ නැත්තේ ටියුෂන් ක්ලාස්? ஏன் நீங்க ஆலயத்துக்கு வரவில்லை? எங்களுக்கு டியூஷன் ඇයි යාඥා කරන්න බැරි වුණේ? ஏன் ஜெபிக்க முடியாமல் போனது? මට උයන්න තිබ්බා. எனக்கு சமைக்க இருந்தது. නැත්නම් මට වැඩ තියෙනවා. මේ පොළවේ කාරණා වලින් අපේ ආත්මික ජීවිතය ඇදගෙන යන්න බෑ වලිගයක් හැටි. இந்த உலகத்தின் காரியங்கள் மூலமாக எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இழுபட்டு போக අපේ முடியாத ஒரு வாளை ආත්මික போல. ජීවිතයේ තියෙනෝනේ ඉහළ ස්ථානවල. හalleluya. எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உயர்ந்த Amen. இடங்களில் இருக்க வேண்டும். ஹalleluya ඒකයි මේ சொல்லுவோம். සභාවේ කාටවත් නිදහසට කරුණු දෙන්න බෑ ඔබේ ආත්මික ජීවිතය ඉහළ ස්ථාන නැතුව. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை விநாச மேலான காரணம் இடங்களிலே என்னப்பா? வைத்துக் கொள்ளாமல் இந்த சபையில யாருக்குமே சாக்கு போக்கு சொல்ல කිතුනුවන් முடியாது. යාඥා කරන්න ඕනේ. கிறிஸ்தவர்கள் ஜெபிக்க வேண்டும். කිතුනුවන් දේව වචනේ කියවන්න ඕනේ. கிறிஸ்தவர்கள் வேதத்தை வாசிக்க வேண்டும். කිතුනුවන් දෙවියන් වහන්සේ සමග සම්බන්ධතාවයක් ඒක සම්බන්ධතාවය තුලින් උන්වහන්සේගේ ස්ථාන ඉහළ ස්ථානවලට අපි යන්න අවශ්‍යයි. கிறிஸ்தவர்கள் தேவனோடு கூட Hallelujah. உறவை வைத்துக் கொண்டு மேலான இடங்களுக்கு செல்ல வேண்டும். නිදහසට කාරණා දෙන්න එපා. නිදහසට කාරණාවක් දුන්නොත් ඒ කියන්නේ ඔබ වලිගයක්. எந்தவித சாக்கு போக்கும் சொல்ல வேண்டாம். அப்படியாக நீங்க காரணங்கள் ජීවිතේ சொன்னால் நீங்கள் කාරණා பாழா වලින් හැම இருக்கிறீங்க. දෙයකින්ම ඔබ ඇදගෙන යනවා මේ ආත්මික ජීවිතය. ஏனென்றால் இந்த வாழ்க்கையின் காரியங்கள் மூலமாக இழுபட்டு போறீங்க இந்த අද ஆவிக்குரிய ඔබ තීරණයක් வாழ்க்கையில. ගන්න. இன்று හalleluya. ஒரு தீர்மானத்தை எடுங்க. මගේ ආත්මික ජීවිතේ මම ඉහළ ස්ථානවලට ගෙනියන්න. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் Hallelujah. மேலான இடங்களுக்கு கொண்டு வர අද ඔබ போகிறேன். තීරණයක් ගන්න. இன்று தீர்மானத்தை මගේ எடுங்க. ආත්මික ජීවිතේ මං ආධිපත්‍ය සිංහාසනයේ ස්වාමින් වහන්සේ සමග බලය තියෙන ස්ථානවලට මම ගෙනියගෙන. என்னுடைய ஆவிக்குரிய Amen. வாழ்க்கையை தேவனோடு கூட சிங்காசனத்திலே அவருடைய வல்லமை இருக்கிற ඉතින් இடங்களுக்கு நான் සියොන් கொண்டு செல்ல වල போகிறேன். අපි වාසය කරනවා දැන්. අපේ ආගමේ ආත්මික නාම ජීවිතේ සියොන්වල. අපේ ආත්මය දැන් එතන ඉන්නේ.
எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் ஆவியில அங்க இருக்கிறோம் දැන් ඔබ சியோனிலே. අහන්න පුළුවන් මේක ප්‍රායෝගිකද? இப்போது நீங்க நினைத்து பார்க்க முடியும் இது நடைமுறையா මේක இருக்குதா? ප්‍රායෝගිකයි. இது நடைமுறை காரியம். ඒකට හේතුව තමයි ඔබේ ශරීරය මේ පොළවේ දැන් මේ කාමරේ වාඩි වෙලා තියෙද්දි ඔබේ මනස වෙන තැනක තියෙන්න පුළුවන්. அதற்கு காரணம் தான் என்னென்றால் இந்த இடத்துல உங்களுடைய சரீரம் அமர்ந்திருந்தாலும் ඔබේ உங்களுடைய මනස இருதயம் வேறு වෙන இடங்களில் இருக்க ස්ථානයක முடியும். තියෙන්න පුළුවන් නම් එනම් ඔබේ ආත්මයත් අනිවාර්යයෙන්ම වෙන ස්ථානයකට ඔබට ගෙනියන්න පුළුවන්. அப்படியானால் உங்களுடைய சிந்தை உங்களுக்கு ஒவ்வொரு இடங்களுக்கு கொண்டு போக முடியுமானால் கட்டாயமாக உங்களுடைய ஆத்மாவையும் ඒ கூட அந்த இடங்களுக்கு ආත්මික கொண்டு செல்ல ජීවිතේ முடியும். ඒ ආත්මික ජීවිතේ ඉහළ ස්ථානවලට ගෙනියන්නේ ඔබේ ශක්තියෙන්වත් ඔබේ ප්‍රඥාවෙන්වත් නෙමෙයි. නමුත් ශුද්ධාත්ම බලයෙන් පමණයි ඒ ආත්මික ස්ථානවලට යන්න පුළුවන්. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆமென் ஆவிக்குரிய கேட்போம். இடங்களுக்கு நீங்கள் செல்வது உங்களுடைய வல்லமையினாலே உங்களுடைய අද பலத்தினாலே මේ அல்ல නවවෙනි பரிசுத்த තට්ටුවට ஆவியானவர் ඔබ மூலமாக. නවවෙනි තට්ටුවට එන්න ඔබ ලිෆ්ට් එකට නැග්ගා. ලිෆ්ට් එකේ බලයෙන් තමයි මේ ඉහළ ස්ථානෙට ආවේ. நீங்க இப்போது இந்த இடத்துக்கு வருவதற்கு 9வது மாடிக்கு நீங்க வருவதற்கு லிஃப்டை நீங்க பயன்படுத்தி தான் இந்த ඉතින් இடத்துல வந்தீங்க. ඔබ ස්වර්ගීය ස්ථානවලට යන්න නම් ස්වාමින් වහන්සේ කියන ඔබේ ආත්මය ශුද්ධාත්මයන් වහන්සේගේ බලයෙන් පමණයි ඒ ආත්මික ස්ථානවලට ආධිපත්‍ය තියෙන ස්ථානවලට ඔබට ගෙනියන්න පුළුවන්. நீங்கள் பரலோகத்திற்கு உரிய இடங்களுக்கு செல்ல அதே போல ஆவிக்குரிய இடங்களுக்கு செல்ல உயர்ந்த இடங்களுக்கு செல்ல அவருடைய வல்லமையினாலே மாத்திரமே ශක්තියෙන්වත් முடியும். බලයෙන්වත් නෙමෙයි. නමුත් ආත්මයන් වහන්සේගේ බලය කරනකොට. எங்களுடைய வல்லமையினாலோ பராக்கிரமத்தினாலோ අද அல்ல කිතුණු தேவனுடைய ජීවිතයේ ඔබ ஆவியினாலே. ඉහළට යන්න නම් ඔබේ ශක්තියෙන් ඔබට යන්න බෑ. இன்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மேலே ඔබේ செல்ல ආත්මික வேண்டுமானால் ජීවිතයේ உங்களுடைய ඔබට வல்லமையில போக ආධිපත්‍ය තියෙන முடியாது. ස්ථානවලට ඔබ ගෙනියන්න නම් ඔබට ඔබේ ප්‍රඥාවෙන් ඒක කරන්න බෑ. ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதிகாரங்கள் இருக்கிற இடங்களுக்கு நீங்க செல்ல வேண்டுமானால் නමුත් உங்களுடைய ආත්මයන් அறிவிலே போக වහන්සේගේ முடியாது. බලයට අපි යටත් වෙන්න ඕනේ. ஆனாலும் හalleluya. ஆவியானவரின் ක්‍රිස්තුස් வல்லமைக்கு වහන්සේ நாங்கள் තුලට கீழ்ப்படிய ආවම வேண்டும். අපි ආත්මයන් වහන්සේ සමග තමයි අපි මේ ඉදිරියට යන්නේ. நாங்கள் கிறிஸ்துவுக்குள் வந்த பொழுது ஆவியானவரோடு கூட தான் மேலே சென்று கொண்டிருக்கிறோம். ඉතින් සබාව කියන මේ කණ්ඩායම සියොන් වලට දැන් වර්තමානයේ දැන් ඇවිල්ලා තියෙනවා. அப்படியானால் சபை என்கிற இந்த குழு இப்போது சியோனிலே ඊට வந்திருக்கிறது. පස්සේ කියලා සියල්ලන්ගේ විනිශ්චයකාරී වූ දෙවියන් වහන්සේද එතන ඉන්නවා. ආමෙන්. ආමෙන් அதே කියනවා. போல நாங்கள் பார்க்கிறோம் எல்லோருடைய நியாயாதிபதியாக கிறிஸ்து යේසුස් இருக்கிறார். වහන්සේ එතන නැත්තම් අපිට එතන යන්න බෑ. இயேசு Hallelujah. கிறிஸ்து தேவன் அந்த இடத்துல இல்லாவிட்டால் எங்களுக்கு அந்த இடத்துக்கு போக முடியாது. අද දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා. යේසුස් වහන්සේ උන්වහන්සේ නැවත නැගිට්ටා. උන්වහන්සේ නැවතත් උන්වහන්සේ ඔසවගත්තා. දැන් උන්වහන්සේ ස්වර්ගීය ස්ථානවල ඉන්න නිසා උන්වහන්සේ පෙර ගමන්කරුවෙක් හැටියට උන්වහන්සේ අපිට පෙර ඒ ස්ථානයට ගිහිල්ලා දැන් අපිට ආරාධනා කරනවා දැන් ඇවිල්ලා ඒ ස්ථානවල රජකම් කරන්න. ஆமென். தேவனுக்கு துதி உண்டாவதாக. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தாம் எங்களுக்கு முன்னாக சென்று அவர் அந்த இடங்களிலே இப்போது அமர்ந்திருக்கிற படியினாலே எங்களை அழைக்கிறார். அவரோடு கூட வந்து ඊට පස්සේ ராஜரிகம் කියලා பண்ணும்படியாக. ධර්මිෂ්ඨයන්ගේ දෙවියන් වහන්සේ සම්පූර්ණ කරන ලද ධර්මිෂ්ඨයන්ගේ ආත්මද මේ සියොන් කියන ස්ථානයේ තියෙනවා. அதே போல இந்த இடத்திலே தேவனாலே நியமிக்கப்பட்ட பரிசுத்தவான்களுடைய நீதிமான்களுடைய ஆவி கூட இந்த කවුද இடத்துல කණ්ඩායම් இருக்கிறது. තුන? දේවදූතයන් ඉන්නවා. ගණන් කරන්න බැරි තරම් දේවදූතයන් ඉන්නවා. இந்த மூன்று குழுக்கள் என்ன? நாங்கள் எண்ணிலே அடங்காத දෙවනි தேவதூதர்கள். කණ්ඩායම තමයි සභාව. අලුත් ගිවිසුමේ සභාව දැන් සියොන් කන්දට ළඟා වෙලා තිබෙනවා. இரண்டாவது புதிய ஏற்பாட்டின் சபை இப்போது சியோன் மலையை நோக்கி ඒ இருக்கிறது. වගේම තුන්වෙනි කණ්ඩායම තමයි ධර්මිෂ්ඨයන්ගේ ආත්ම. දෙවියන් වහන්සේ සම්පූර්ණ කරන ලද වූ ධර්මිෂ්ඨයන්ගේ ආත්ම. ඒ ඇවිල්ලා ඕල්ඩ් ටෙස්ටමන්ට් නැත්නම් පරණ ගිවිසුමේ ජීවත් වෙච්ච දෙවියන් වහන්සේගේ මිනිස්යන්. பழைய ஏற்பாட்டிலே வாழ்ந்த தேவனுடைய மனிதர்கள் தான் அப்படியாக சென்றிருக்கிறவர்கள். දැන් ඒගොල්ලන්ුත් සියොන් කියන මේ ස්ථානයට ඇවිල්ලා තියෙනවා. அவர்களும் கூட சியோன் என்கிற இந்த இடத்துக்கு නමුත් வந்திருக்கிறாங்க. අලුත් ගිවිසුමේ සහ පරණ ගිවිසුමේ තියෙන වෙනස තමයි පරණ ගිවිසුමේ මිනිස්යන් රයිට් ඔවුන්ගේ මුළු ජීවිත කාලෙම දෙවියන් වහන්සේව විශ්වාස කරමින් අදහ ගනිමින් ඔවුන් මරුණන් පස්සේ තමයි සියොන් කන්දට ආවේ. பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால் அவர்கள் பழைய ஏற்பாட்டிலே வாழ்ந்த ஜனங்கள் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக தேவனை விசுவாசித்து அவர்கள் மரித்த பிறகுதான் சியோனை வந்து அடைகிறார்கள். නමුත් අලුත් ගිවිසුමේ සභාවට ඊට වඩා හාත්පසින්ම වෙනස්. ஆனால் புதிய ஏற்பாட்டின் சபைக்கு அது சம்பூர்ணமாக மாறி උන්වහන්සේ இருக்கிறது. කියනවා මේ පොළවේ ජීවත් වෙලා ඉන්නකම් අලුත් ගිවිසුමේ සභාව දැන් ඔබේ ආත්මික ජීවිතය දැන් සියොන් කන්දට ඇවිල්ලා තියෙනවා. அவருடைய வார்த்தையில் ஆமென். சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்வர்கீய இப்போது நிகழ்காலத்தின் சபை இப்போது Hallelujah. வாழ்ந்திருக்கும் பொழுதே சியோனை வந்து அடைந்திருக்கிறது. ஆமென். හalleluya. කී දෙනෙක් තේරෙනවද ඒක වෙනස? எத்தனை பேருக்கு அந்த வித்தியாசம் පරණ ගිවිසුමේ விளங்குகிறது? යේසුස් වහන්සේ මැරෙන්නට කලින් උන්වහන්සේ මේ සියොන් කන්දට යන්න කලින් ඒ අලුත් පරණ ගිවිසුමේ හිටපු දෙවියන් වහන්සේගේ ඇදහිල්ලේ මිනිසයන් ඔවුන් මැරෙනකන් හිටියා මේ ස්ථානෙට යන්න. பழைய ஏற்பாட்டிலே இந்த சியோனுக்கு செல்வதற்காக மனிதர்கள் அவர்கள் மரிக்கும் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தாங்க. නමුත් අලුත් பரிசுத்தமாக ගිවිසුමේ வாழ்ந்து. ජීවත් වෙන අපි සභාව උන්වහන්සේ කියනවා. ஆனாலும் ඊළඟ நாங்கள் පදේ இப்போது 24 වෙනි පදේ. நாங்கள் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற புதிய ஏற்பாட்டின் சபையாகிய මේ நாங்கள் සභාව මේ පොළවේ ජීවත් වෙලා ඉන්නකම් ඔබේ
නැවත උත්පාදන වෙච්ච අවස්ථාවේදී ඔබ සියොන් කන්දට උන්වහන්සේ ගෙනාවා. ஆமென். இந்த சபை இப்போது நீங்க மறுபடியும் பிறந்த பொழுதே சீயோன் மலையை நோக்கி நீங்க வந்து முடிந்தாயிற்று. අලුත් ගිවිසුමේ මැදිහත්කාර වූ යේසුස් වහන්සේ. හලෙලූයා. புதிய ஏற்பாட்டில் ආබේල්ට වඩා උතුම් ලෙස කතා කරන ඉවසීමේ දේට වෙතටය. அதே போல புதிய ஏற்பாட்டின் அவரிடத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தம். ඉවසීමේ ලේ. ආබල්ගේ ලේ right. යේසුස් වහන්සේගේ ලේ එතන සංසන්දනය කරනවා. බයිබලයේ කියනවා අලුත් ගිවිසුමේ යේසුස් වහන්සේගේ ලේ ආබේල්ගේ ලේට වඩා උතුම්. நாங்கள் பார்க்கிறோம் இயேசுவின் இரத்தம் ஆபேலின் இரத்தத்தை பார்க்கிலும் மேன்மையானது என்று அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. 25 එක කියනවා අලුත් ගිවිසුමේ අපිට ඒක නිසා උතුම් මැදිහත්කාරකම් කරන කෙනෙක් ඉන්න නිසා අපිට ඊට වඩා උතුම් දේවල් අපිට උතුම් ආශිර්වාද අපිට ලබා තිබෙනවා. ஆகவே எங்களுக்காக மேன்மையான ஒரு பரிந்து பேசுகிற ஒரு தேவன் இருக்கிறபடியினாலே எங்களுக்கு மேன்மையான காரியங்களை எதிர்பார்க்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. මේ කණ්ඩායම් තුන තමයි සියොන් කන්දේ ඉන්නේ. இந்த மூன்று குழுதான் சியோன் மலையில இருக்கிறாங்க. දැන් ඔබ සියොන් කන්දට ලං වෙලා තියෙන්නේ. இப்போது நீங்க சியோன் மலையை நோக்கி வந்திருக்கிறீங்க. ඔබ ස්ථානවල ඔබ වාඩි වෙමින් ස්වාමින් වහන්සේ සමග රජකම් කරනවා. பரலோக இடங்களிலே நீங்க அமர்ந்து கொண்டு கர்த்தரோடு கூட இருந்து கொண்டு நீங்க ராஜரிகம் பண்ணுறீங்க. නැවතත් ගීතාවලිය පොතේ 110 තුන්වෙනි පදයට ආවොත් மறுபடியும் நாங்கள் 110வது சங்கீதத்திலே மூன்றாவது வார்த்தைக்கு අපි මේ வந்தால் වාඩි වෙලා ආත්මික ජීවිතේ අපි වාඩි වෙලා ඉන්න ස්ථානෙන් ස්වාමින් වහන්සේ කියන මගේ ශක්තිය දෙවියන් වහන්සේගේ ශක්තිය මේ පොළවට ආවා. தேவன் அந்த இடத்துல சொல்லுகிறார் என்னுடைய பலன் தேவனுடைய பலன் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறது. දෙවියන් වහන්සේගේ ශක්තිය මේ පොළවට ආවේ දෙවෙනි පදේ. sorry. උන්වහන්සේගේ ශක්තිය මේ පොළවට ආවේ සැරයටියක් මෙන්. இந்த உலகத்திற்கு அவருடைய வல்லமை வந்தது எப்படி ஒரு செங்கோலாக. ඒ සැරයටිය කියන දේ මම කිව්වා වගේ ඒක සංකේතයක්. அந்த செங்கோல் நான் சொன்னது போல ஒரு அடையாளம். දැන් මේ සැරයටිය කියලා ගත්තම අපි දන්නවා හොඳම උදාහරණය තමයි මෝසස් කියන පුද්ගලයාගේ උදාහරණය. இந்த செங்கோல் நாங்கள் எடுத்துக்கொண்டால் மிக நன்றாக நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு உதாரணம் தான் மோசேசின் உதாரணம். දෙවියන් වහන්සේ මෝසස් කැඳවද්දී අවුරුදු 80යි. மோசேயை தேவன் அழைக்கும் பொழுது 80 வயதா இருந்தான். අවුරුදු 40 දී ඔබ දන්නවද අවුරුදු 40 දී ඔහු ඊශ්‍රායල් සෙනගව ගලව ගන්න උත්සාහ කරනවා. அவனுடைய 40 வயதிலே இஸ்ரவேல் ஜனங்களை அவன் மீட்டுக் கொள்ளும்படியாக முயற்சிக்கிறான். ඔහුගේ ශක්තියෙන් උත්සාහ කරනවා. அவனுடைய பலத்திலே அவன் முயற்சிக்கிறான். right. ඒ හේබ්‍රව මිනිස්සව ගලව ගන්න උත්සාහ කරනවා. හැබැයි මොකක්ද උනේ? අමාරු වැටෙනවා. அந்த எபிரேயனை அவன் பாதுகாக்கும்படியாக முயற்சிக்கும் பொழுது என்ன நடந்தது? මිනිමාරුවෙක් වෙලා අන්තිමට ඔහුට හැංගෙන්න සිදුනවා කාන්තාරේ. அவன் ஒரு கொலைகாரனாக மாறி அவனுக்கு தன்னை மறைத்துக் கொள்ள ගැලවීම කියන එක මනුෂ්‍යයාගේ දෙයක් නෙමෙයි. ஆகவே இந்த ரட்சிப்பு என்று சொல்வது ஒரு மனிதனுடைய காரியம் அல்ல. මෝසස්ට මොකද උනේ? மோசேக்கு என்ன நடந்தது? ඔහුට ආශාවක් තිබ්බා තමන්ගේ සෙනගව ගලව ගන්න ඊජිප්තුවේ. அவனுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது எகிப்து தேசத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை ඔහුට ආශාවක් තිබ්බා හදවතේ. නමුත් ඔහුගේ මොකද කියන්නේ he tried it in his own way. அவன் தன்னுடைய முறையின்படியே முயற்சித்தான். ඔහුගේ ශක්තියෙන් උත්සාහ කළා. නමුත් ඔහු ගියා කාන්තාරයට. அவனுடைய பலத்தினால் அவன் முயற்சித்தான். අද ඔබේ ගැලවීම ඔබේ ශක්තියෙන් ඔබේ ක්‍රියාවෙන් ඔබ උත්සාහ කරනවා නම් අද ඔබට අන්තිමට ඉතුරු වෙන්නේ කාන්තාරේ තමයි. இன்று உங்களுடைய பலத்தினாலே உங்களுடைய வல்லமையினாலே நீங்கள் காரியங்களை செய்ய முயற்சித்தால் கடைசியாக வனாந்திரத்திலே தான் අන්තිමට අවුරුදු 40කට පස්සේ දෙවියන් වහන්සේ ඔහුව සූදානම් කරනවා. අවුරුදු 80 දී දැන් දෙවියන් වහන්සේ එළ කියන මෝසස්ට දැන් හරි කාලේ දැන් යන්න මගේ සෙනගව ගලව ගන්න. மறுபடியும் 40 வருடங்களுக்கு பிறகு தேவன் மோசே அழைக்கிறார். இப்போது என்னுடைய ஜனங்களை மீட்கும்படியாக நேரம் வந்திருக்கிறது போ என்று. කතා කරනවා. නික්මයන් පොතේ 4 වෙනි පරිච්ඡේදය කතා. யாத்ராகமம் 4வது அதிகாரத்திலே பேசப்பட்டிருக்கிறது. නික්මයන් පොතේ 4 වෙනි පරිච්ඡේදයේ දෙවියන් වහන්සේ කැඳවීම ගේද්දි දැන් මෝසස්ට හැම කොන්ෆිඩන්ස් එකක්ම නැති වෙලා තියෙනවා. யாத்ராகமம் 4ஆம் அதிகாரத்திலே தேவன் மோசே அழைக்கும் பொழுது எல்லா இருந்ததான අවුරුදු 40 දී හොඳට කොන්ෆිඩන්ස් තිබ්බා. මම ගලව ගන්න යනවා මම මිනිස්සෙක් බේර ගන්න යනවා කියලා. அவனுக்குள்ள ஒரு பெரிய உறுதி இருந்தது. தன்னுடைய 40 வயதிலே எல்லா ஜனங்களை மீட்டுக் கொள்ள முடியும் என்று. දෙවියන් වහන්සේ කියනවා දැන් ගිහිල්ලා ගලව ගන්න. දැන් ස්වාමින් වහන්සේ කියනවා මම කවුද කියලා ඇහුවොත් මොකද කියන්නේ මම? ஆனாலும் 80 வயதிலே தேவன் சொல்லும் பொழுது நீ போய் மீட்டுக்கொள் என்று நீர் யார் என்று கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? யார் என்று சொல்லுவேன்? කීදේ දනවා දෙවියන් වහන්සේගේ ගැලවීමට ඇතුල් වෙද්දී අපි මතක තියාගන්න ඕනේ අපේ ශක්තියට අපේ හැකියාවට අපි අවසානයේ එන්න අවශ්‍යයි. உங்களுக்கு தெரியுமா தேவன் ரட்சிப்புக்குள்ளாலே கொண்டு வரும் பொழுது நாங்கள் எங்களுடைய திறமைகள் அதே போல எங்களுடைய இயல்மை என்று சொல்கிற காரியங்கள் முடிவுக்கு வர வேண்டும். තමාගේ ශක්තියට අවසානයේ ආවම තමයි දෙවියන් වහන්සේගේ අනුග්‍රහය
ආරම්භ වෙන්නේ. என்னுடைய பலன் என்னுடைய திறமை என்கிற காரியங்கள் முடிவுக்கு வரும் பொழுது தான் தேவனுடைய வல்லமை வெளிப்படும். සමහරකට තාම ඒක තේරුන්නේ නැහැ. சிலருக்கு இன்னும் புரியல. කිතුනුවන් අද දෙවියන් වහන්සේව අනුගමනය කරනවා නමුත් තමාගේ ශක්තියෙන්. கிறிஸ்தவர்கள் இன்று தேவனை பின்பற்றுகிறார்கள் தங்களுடைய பலத்தினாலே. සමහරක් කිතුනුවන් ඉන්නවා තමාව වෙනස් කරගන්න උත්සාහ කරගන්නවා නමුත් තමාගේ හැකියාවෙන් සහ ක්‍රියාවෙන්. சில கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க தங்களை அவர்களுடைய திறமையினாலும் பலத்தினாலும் மாற்றிக்கொள்ள முயற்சிக்கிறாங்க. මොසස්ට අවුරුදු 40ක කාලයක් දෙවියන් වහන්සේ මොකද්ද කළේ? ඔහුගේ self confidence එකෙන් ඔහුව හිස් කරගන්නවා. empty කරනවා. ஆனாலும் தேவன் 40 வருடங்களாக மோசேக்கு என்ன செய்தார்? தன்னை குறித்து இருந்ததான அந்த உறுதியிலிருந்து அவனை அப்படியாக வெறுமையாக்குகிறார். අද මං කියන මේ ස්වර්ගීය ස්ථානවල ඔබ වාඩි වෙන්න නම් ඒ ස්ථානවලට එන්න නම් ඒක අනුග්‍රහයෙන් පමණ ඒක ලබා ගන්න පුළුවන්. நான் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுவேன் இந்த பரலோக இடங்களுக்கு வந்து நீங்க அமர்ந்து கொள்ள வேண்டுமானால் கிருபையினாலே மாத்திரமே තමාටම empty වෙන්න අවශ්‍යයි. ஹalleluya. வெறுமையாக வேண்டும். හalleluya. ආමෙන්. අවුරුදු 80 දී දෙවියන් වහන්සේට මෝසස් කියනවා ස්වාමිනී මම කවුද කියලා ඇහුවොත් මම මොකද කියන්නේ? 80வது வயதிலே மோசே தேவனை பார்த்து சொல்லுகிறான் கர்த்தாவே நீர் யார் என்று கேட்டால் நான் யார் என்று கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? என்னை விசுவாசிக்காவிட்டால் நான் என்ன சொல்லுவேன்? ரைட் மா විශ්වාස කළේ නැත්නම් මම මොකද කරන්නේ? யாத்ராகம் 4ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்னை அவர்கள் விசுவாசிக்காவிட்டால் நம்பாவிட்டால் நான் என்ன சொல்லுவேன்? ඊට පස්සේ දෙවෙනි පදේ කියනවා. இரண்டாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. දෙවියන් වහන්සේ අහන ඕකේ වැදගත් ප්‍රශ්නයක්. தேவன் மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறார். එවිට ස්වාමින් වහන්සේ නුඹේ අතේ තිබෙන්නේ මොකද්ද? அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். දෙවියන් වහන්සේ තමාගේ ශක්තියට තමාගේ හැකියාවට අවසන් වෙලා ස්වාමින් වහන්සේගේ රාජ්‍යයේ පරමාර්ථයට යටත් වෙන මොහොතේදී ස්වාමින් වහන්සේ අහනවා දැන් තමාගේ අතේ මොකක්ද තියෙන්නේ කියලා. தன்னுடைய பலத்திலிருந்து தன்னுடைய திறமையிலிருந்து அவன் வெறுமையாகும் பொழுது தேவன் இப்போது கேட்கிறான் உன்னுடைய மோசஸ் තමාගේ අත බලලා කියනවා මගේ අතේ මොකක්ද තියෙන්නේ සැරයටිය. உன்னுடைய கையில என்ன இருக்கிறது? மோசே தன்னுடைய கரங்களை பார்த்து சொல்லுகிறான் என்னுடைய கையில கோல். ගීතාවලිපද 110 කියනවා සියොන් කන්දෙන් දෙවියන් වහන්සේගේ ශක්තිය බලය ආවේ සැරයටියක් මෙන්න ඒ ස්ථානයෙන් මේ පොළවට ආවා. சங்கீதம் 110வது அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிறோம் ஒரு செங்கோலை போல தான் தேவனுடைய வல்லமை இந்த உலகத்துக்கு வந்தது. மோசஸ்ගේ අතේ බලන්න මොනවද තියෙන්නේ කියලා. මෝසස් කියන මගේ අතේ සැරයටියක් තියෙනවා. இப்போது தேவன் மோசேயை நோக்கி பார்த்து சொல்லுகிறார் பார் உன்னுடைய கரங்களில் என்ன இருக்கிறது? இந்த கரத்திலே கோல் இருக்கிறது. ඊළඟට කියනවා ඒ සැරයටිය දැන් දාන්න බිමට. அடுத்த வார்த்தை நாங்கள் பார்க்கிறோம் இப்போது அந்த கோலை நீ எடுத்து தரையிலே போடு. ඒක බිමට දාපු ගමන් මොකද වුනේ? සර්පෙක් වුණා. அந்த தரையிலே போட்ட உடனே அது ஒரு சர்ப்பமாக மாறிவிட்டது. right மோசஸ் සර්පෙක් වෙනවා දැක්කම ගාම ඒ සර්පයා ඉදිරියෙන්ම ඔහු බය වෙලා දුවන්න පටන් ගන්නවා. மோசே அது சர்ப்பமாக மாறின பிறகு அந்த சர்ப்பத்தின் முன்பதாக பாய்ந்து ஓட ஆரம்பித்தான். மோசஸ் தமாගේ අතේ තිබ්බ බලය තමා ඔහු හඳුනගෙන තිබුණේ නැහැ. மோசே தன்னுடைய கரத்திலே இருந்த வல்லமை அறிந்து புரிந்து கொண்டிருக்கவில்லை. ඔහුගේ අතේ බලය තිබ්බා. அவருடைய கரத்திலே தான் வல்லமை இருந்தது. නමුත් ඔහු ඒ සැරයටියෙන් කරන්න පුළුවන් දේ ගැන ඔහුට කිසිම අවබෝධයක් තිබුණේ නැහැ. ஆனாலும் அந்த கோலை கொண்டு செய்யக்கூடிய காரியங்களை குறித்து எந்தவித அறிவும் இருக்கவில்லை மோசேக்கு. අද දෙවියන් වහන්සේ කිතුණුවන්ගෙන් අහනවා සභාවෙන් අහනවා. இன்று தேவன் சபையை பார்த்து கிறிஸ்தவர்களை நோக்கி பார்த்து கேட்கிறார். මගේ ආධිපත්‍ය පාවිච්චි කරන්න නම් என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டுமானால் තමාගේ ගැලවීම කරා යන්න නම් உன்னுடைய இரட்சிப்பை நோக்கி செல்ல வேண்டுமானால் තමාගේ අතේ මොනවද දැන් තියෙන්නේ? உன்னுடைய கரத்தில் என்ன இருக்கிறது இப்போது? තමාගේ අතේ මොනවද තියෙන්නේ? உன்னுடைய கரத்தில் என்ன இருக்கிறது? ඒකට උත්තර දෙන්න පුළුවන්ද? அதற்கு உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? තමාගේ අතේ මොනවද තියෙන්නේ? உங்களுடைய கரத்தில் என்ன இருக்கிறது? right අද හුඟක් කිතුණුවන් මේක සභාවට ගේන්නෙත් නැහැ. இன்று अनेक கிறிஸ்தவர்கள் இதை சபைக்கு கொண்டு வருவதும் இல்லை. අත හිස් වෙන්න එපා. நீங்க வெறுமையாக வர දෙවියන් வேண்டாம். වහන්සේ බයිබලය තමාගේ අතට දී තිබෙනවා. தேவன் வேதாகமத்தை உங்களுடைய கரங்களுக்கு கொடுத்திருக்கிறார். අද ඔබේ සැරයටිය ඇවිල්ලා මේ බයිබලය. இன்று உங்களுடைய கோல் இந்த வேதாகமம். අද හුඟක් කිතුණුවන් මේ බයිබලයෙන් තිබෙන ආධිපත්‍ය මේ බයිබලයෙන් ප්‍රකාශ වෙන්න පුළුවන් බලය ගැන තාම අවබෝධ කරගෙන නැහැ. இன்று अनेक கிறிஸ்தவர்கள் இந்த வேதாகமத்தில் இருக்கிற அதிகாரத்தையும் அதே போல் இந்த வேதாகமத்திலிருந்து வருகிற வல்லமை குறித்து சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். බයිබලය උස්සන්න. எல்லாரும் நாங்கள் வேதாகமத்தை உயர்த்துவோம். right බයිබල උස්සලා කියන්න. வேதாகமத்தை உயர்த்தி சொல்லுங்க. මේක මගේ සැරයටිය. இது என்னுடைய கோல். මේක මගේ සැරයටිය. இது என்னுடைய கோல். මේ බයිබලය இந்த வேதாகமம் මාත් කියන්නේ මේ බයිබලය என்னோடு கூட சொல்லுங்க. මාගේ සැරයටිය. இந்த வேதாகமம் என்னுடைய கோல். මෝසස්ගේ අහන තමාගේ අතේ මොනවද තියෙන්නේ? மோசே இடத்திலே கேட்கிறார் අද உன்னுடைய දෙවියන් கரங்களில் என்ன වහන්සේ இருக்கிறது? ඔබෙන් අහනවා ඔබේ අතේ මොනවද තියෙන්නේ? இன்று தேவன் உங்களை பார்த்து கேட்கிற காரியம் உன்னுடைய கரங்களில் என்ன இருக்கிறது? මෝසස්ට කියනවා
බිමට දාලා බලන්න මොකක්ද වෙන්නේ කියලා. மோசேக்கு சொல்லுகிறார் கீழே தரையிலே போட்டு பார் என்ன நடக்கிறது என்று. අද දේවයන් වහන්සේ කියන මේක ක්‍රියාවට දාලා බලන්න මොකක්ද වෙන්නේ නැහැ කියලා. இன்று தேவன் சொல்லுகிறார் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது செயலிலே போட்டு பாருங்கள் என்ன நடக்கிறது என்று. ஆமென் ஹalleluya. දේවයන් වහන්සේගේ ආධිපත්‍ය නිදහස් වෙන්න යන ඔබේ தேவனுடைய அதிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில விடுதலையாக දේවයන් වහන්සේගේ போகிறது. බලය මේ වචනේ නිදහස් වෙන්න යනවා. தேவனுடைய வல்லமை இந்த வார்த்தை மூலமாக வெளிப்பட போகிறது. උන්වහන්සේගේ නිදහස මේ වචනෙන් ප්‍රකාශ වෙන්න යනවා. இந்த வார்த்தை மூலமாக அவருடைய விடுதலை මක්නිසාද උන්වහන්සේගේ වචනේ ජීවමානයි. ஏனென்றால் அவருடைய வார்த்தை ஜீவனுள்ளதாக උන්වහන්සේගේ இருக்கிறது. වචනේට காටවත් නවත්තන්න බෑ. அவருடைய வார்த்தையை யாராலுமே நிறுத்த උන්වහන්සේගේ முடியாது. වචනෙන් යම් කිසි දෙයක් ප්‍රකාශ වුණා නම් அவருடைய வார்த்தை மூலமாக ஒரு காரியம் දේවයන් சொன்னால் වහන්සේගේ කැමැත්ත ප්‍රකාශ වුණා නම් தேவனுடைய சித்தம் சொல்லப்பட்டால் ඒක කිසිම මිනිසෙක්ට නවත්තන්න அது බෑ. எந்த மனுஷனாலும் நிறுத்த முடியாது. ඒකයි මේ බයිබලය මාගේ සැර යටියයි. ஆமென். இந்த வேதாகமம் என்னுடைய கோலா இருக்கிறது. උන්වහන්සේගේ ஆமென். වචනය அவருடைய வார்த்தை මාගේ සැර යටියයි. என்னுடைய கோல். දැන් දෙවියන් වහන්සේගේ බලය මාගේ දෑතේ තබා තිබෙනවා. இன்று தேவனுடைய வல்லமை என்னுடைய கரங்களிலே வைத்திருக்கிறார். Hallelujah. ஹalleluya. ආමෙන්. ஆமென். මේ බයිබලය ඔබේ இந்த සැර යටියයි. வேதாகமம் உங்களுடைய கோல். නමුත් මෝසස් අර සර්පෙක් වෙච්ච ගමන් මොකක්ද නේද පළවෙනි ප්‍රතිචාරය ඔගේ. ஆனாலும் மோசே அந்த சர்ப்பமாக கோல் மாறின பிறகு அவனுடைய முதலாவதாக அவன் බය காட்டின වෙලා காரியம் බය වෙලා දුවනවා. பயந்து ஓடினான். පළවෙනි ප්‍රතිචාරය තමයි මෝසස්ගේ හදවතේ ඇතිවෙච්ච දේ තමයි තමාගේ සැර යටියට කරන්න පුළුවන් දේ දැක්කම ඔහුගේ පළවෙනි ප්‍රතිචාරය තමයි බය කියන එක ආවා. தன்னுடைய கோலாலே செய்யக்கூடிய காரியத்தை பார்த்த பிறகு மோசேயின் முதல் பதிலாக முதல் செயலாக අද இருந்தது මම என்ன ඔබෙන් பயம். අහන්න කැමති ප්‍රශ්නයක්. இன்று நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வியை கேட்க අද விரும்புகிறேன். ඔබට කොච්චර ගරුත්වයක් සහ බයක් තියෙනවද මේ වචනෙන් කරන්න පුළුවන් දේ ගැන? இன்று உங்களுக்குள்ளே எவ்வளவு ஒரு பயம் அதே போல மரியாதை ඒක තමයි இருக்கிறது. ආරම්භය. இந்த வேதாகமம் மூலமாக මේ செய்யக்கூடிய වචනයට காரியத்தை ඔබට குறித்து. බයක් ඇති වෙන එක තමයි ආරම්භය. முதலாவதாக இந்த வார்த்தையை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டும். அதுதான் දෙවියන් වහන්සේගේ ஆரம்பம். වචනයට ගරුත්වයක් බයක් නැතුව අපිට මේ වචනේ තියෙන බලය අත්දකින්න බෑ. தேவனுடைய வார்த்தைக்கு ஒரு கனம் அதே போல பயம் මෝසස්ගේ இல்லாமல் இந்த வேதத்தின் வார்த்தைகளின் வல்லமை பார்க்க முடியாது. දෙවියන් වහන්සේ ඉෂ්ට කරන දේ උන්වහන්සේ සම්පූර්ණ කරපු දේ ආරම්භ කළේ මෝසස්ගේ හිතේ බයක් ඇති වුණා මේ සැර යටියට. மோசேயின் கோல் மூலமாக தேவன் நிறைவேற்றினதை அவர் முதலாவதாக ஆரம்பித்தது எப்படி? மோசேனுடைய இருதயத்தில் அந்த பயம் போல வருவது மூலமாக. හැම කෙනෙක්ටම මේ බයිබලේ මේ වචනයට ගරුත්වයක් සහ බයක් තමාගේ හදවතේ ශුද්ධාත්මල මානසික ආලේපයෙන් ඒක ඉන්න අවශ්‍යයි. ஆமென். இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வேதாகமத்தை குறித்து பயமும் அதே போல கனமும் தங்களுடைய இருதயங்களிலே வர வேண்டும். ஏனென்றால் இது சாதாரணமான ஒரு புத்தகம் ඔබට மாத்திரமல்ல. බුක් ෂොප් එකකින් ගිහිල්ලා ගන්න ආපු පොතක් නෙමෙයි නෑ මේක ස්වර්ගයෙන් දුන්න පොතක්. நீங்க ஒரு புத்தகத்தை அழைத்து சென்று வாங்கக்கூடிய ஒரு புத்தகம் இல்லை, பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட புத்தகம். අවුරුදු 1000 ගණන් මිනිස්යන් මේක විනාශ කරන්න උත්සාහ කළත් නමුත් විනාශ කරන්න බැරි වුණා. ஆயிரம் கணக்கான வருடங்களாக ஜனங்கள் இதை அழிக்க முயற்சித்தாலும் இன்னும் அழிக்க முடியாத ஒரு புத்தகமா ඒකට இருக்கிறது. හේතුවක් තියෙනවා. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. මේක සාමාන්‍ය පොතක් නෙමෙයි. இது சாதாரணமான புத்தகம் அல்ல. නමුත් මේක දිව්‍යමය සියොන් වලින් උන්වහන්සේ මේ පොළවට එවපු සැර යටිය. இது தெய்வீகமான சியோனிலிருந்து தேவனாலே அனுப்பப்பட்ட கோலா දෙවියන් இருக்கிறது. වහන්සේගේ වචනය. தேவனுடைய வார்த்தை. සියොන් ස්වර්ගීය ස්ථාන වලින් උන්වහන්සේගේ සතුරන්ව පාදයටට ගේන පිණිස. උන්වහන්සේ කියනවා දැන් මම ඔබේ අතට සැර යටිය දීලා තියෙනවා. சியோனில் இருந்து தம்முடைய Hallelujah. சத்துருக்களை பாதப்படியாக்கி Amen. போடும் வரைக்கும் தேவன் கொடுத்த දැන් உங்களுடைய මේ සැර கோல். යටිය උන්වහන්සේ කියනවා මේ සභාවේ ඒ සැර යටිය බලය ප්‍රකාශ වෙන්න යනවා. இப்போது தேவன் சொல்லுகிறார் இந்த கோலின் அதிகாரம் උන්වහන්සේ இப்போது ඒ සැර வெளிப்பட යටිය போகிறது. පාවිච්චි කරලා උන්වහන්සේගේ ගැලවීම උන්වහන්සේගේ සෙනගගේ ගැලවීම උන්වහන්සේ සම්පූර්ණ කරන්න යනවා. இந்த கோலை பயன்படுத்தி தம்முடைய ஜனங்களின் ரட்சிப்பை அவர் நிறைவேற்ற போகிறார். මෝසස් ඇහුවා නැත්නම් දෙවියන් වහන්සේ මෝසස් කියන තමාගේ අතේ වුණා තියෙන සැර යටිය. උන්වහන්සේ කියනවා මේ සැර යටිය විතරක් ඇති මට. මේ ගැලවීම සම්පූර්ණ කරන්න. தேவன் மோசேயை நோக்கி பார்த்து கேட்கிறார், உன்னுடைய கரங்களில் என்ன இருக்கிறது? ஒரு கோல் இருக்கிறது. இந்த கோல் மாத்திரம் எனக்கு போதும் போதுமானதா இருக்கிறது என்னுடைய ஜனங்களின் ரட்சிப்பை கொண்டு வருவதற்கு. නික්මයන් පොතේ ඒක හරියට අධ්‍යයනය කළොත් நீங்க யாத்திராகமம் புத்தகத்தை දෙවියන් சரியாக වහන්සේ கற்றுக்கொண்டால் ඊශ්‍රායල් සෙනගව ඊජිප්තුවේ ඉඳන් රතු මුහුදට වෙනකම්ම ඒ වගේම ඊටත් එහා එනකම්ම මෝසස්ගේ සැර යටියෙන් තමයි මනුෂ්‍යයන්ගේ ගැලවීම සම්පූර්ණ කළේ. එච්චරයි. தேவன் That's the only எகிப்திலே instrument he used. தேவன் எகிப்திலே இருந்து செங்கடல் வரைக்கும் அதற்கு பிறகும் கூட தேவன் கோலை தான் பயன்படுத்தினார் இந்த ஜனங்களுடைய ரட்சிப்பை கொண்டு පාරාව வரும்படியாக. ඉදිරියේ පටන් ගත්ත සැර යටියේ බලය පෙන්වන්න.
பார்வோன் இடத்திலே தான் ஆரம்பித்தார் இந்த கோலின் அதிகாரத்தை රතු காட்டுவதற்கு. මුහුද ආවම කියනවා රතු මුහුද දෙබෑ කරන්න සැරයට පාවිච්චි කරා. செங்கடல் இடத்திலே வரும் பொழுது செங்கடலை ரத்து இரண்டாக முகத்தை பிளப்பதற்கும் கோல். රතු මුහුද දෙබෑ වුණා. ඊට පස්සේ මෝසස් සහ ඊශ්‍රායල් සෙනඟ යනවා. රතු මුහුද ඒකේ ක්‍රොස් කරනවා. செங்கடல் இரண்டாக பிளக்கப்பட்டது. அதற்கு பிறகு அவர்கள் வெட்டாந்தரம் நடந்து செல்கிறார்கள். හමුදාව පිටුපස් පසුපසෙන් එන නිසා කියනවා දැන් ආයෙත් සැරයට පාවිච්චි කරලා රතු මුහුද වහන්න. எகிப்தின் ராணுவம் பின்பதாக வந்து கொண்டிருக்கும் பொழுது இப்போது மறுபடியும் தேவன் மோசே நோக்கி பார்த்து சொல்லுகிறார், கோலை பயன்படுத்து இந்த செங்கடலை மூடுவதற்கு. එකම ආයුධය තමයි தேவன் මෝසස්ගේ අතේ තිබ්බ සැරය. தேவன் பயன்படுத்தின ஒரே ஆயுதம் தான் மோசேயின் கரங்களிலே இருந்த கோல். තමාට පොරොන්දු වෙනවා. තමයි ගැලවීම තුල තමාගේ උන්වහන්සේගේ පොරොන්දු තුල හැම දෙයක්ම මම සම්පූර්ණ කරන්න යන්නේ තමාගේ අතේ තිබෙන මේ බයිබලේ උන්වහන්සේගේ වචනේ කරුණ කොටගෙනයි. உங்களுடைய வாழ்க்கையிலே Hallelujah. தேவன் எல்லாவற்றையும் அவருடைய பொருத்தனைகள் எல்லாமே நிறைவேற்ற කියනවා මට போகிறது இந்த கரங்களில் இருக்கிற கோல் උන්වහන්සේ කියනවා மூலமாக. මට මේක ප්‍රමාණවත්. தேவன் சொல்லுகிறார், இது எனக்கு போதுமானது, ඊට වඩා දෙයක් නැහැ. இதை பார்க்கிலும் வேற காரியம் இல்லை. උන්වහන්සේ කියන මේ සැරයට මේ බයිබලේ මේ වචනේ තමාගේ ගැලවීම තමාගේ නිදහස තමාගේ හැම කාරණාවක්ම දෙවියන් වහන්සේගේ පරමාර්ථ උන්වහන්සේ සම්පූර්ණ කරන්න යනවා. ஆமென். அவர் சொல்லுகிற காரியம் தான் இந்த கோல், இந்த வேதாகமம். உங்களுடைய ரட்சிப்பு, விடுதலை, தேவன் உங்களை குறித்து Hallelujah. வைத்திருக்கிற எல்லாமே நிறைவேற்ற போதுமானதா இருக்கிறது. කීදෙනෙක් විශ්වාස කරනද ඒ පොරොන්දු ඉෂ්ට වෙන්නේ නැහැ ඔබේ ජීවිතේ. ආමෙන්. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க அந்த Amen. பொருத்தனைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறது නමුත් என்று? ආරම්භයේ තමයි මේ වචනයට ඔබට බයක් ඇති වෙන්න අවශ්‍යයි. ஆனால் முதலாவதாக ஆரம்பமாக இருக்க வேண்டிய காரியம் தான் இந்த வார்த்தைக்கு உங்களுக்கு பயம் வர வேண்டும். මේක නිකන් ගණන් ගන්න නැති තත්ත්වයට දාන්න එපා. நாங்கள் இதை கணக்கிலே எடுக்காத இடத்துல நீங்க வைக்க வேண்டாம். නමුත් දෙවියන් වහන්සේගේ වචනයට බයක් ඇති කරගන්න. தேவனுடைய வார்த்தைக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொண்டு මෝසස්ට කියනවා මෝසස් මට මේක ප්‍රමාණවත් ඊශ්‍රායල්ගේ ගැලවීම මම මේ ආයුධයෙන් මම සම්පූර්ණ කරන්න යනවා. மோசே நோக்கி பார்த்து சொல்லுகிறார், மோசே எனக்கு இது போதுமானதா இருக்கிறது, இஸ்ரவேலின் ரட்சிப்பை இந்த கோலை கொண்டு நான் செய்வேன். ආරම්භය තමයි ඔබේ ප්‍රතිචාරය දෙවියන් වහන්සේට ගේ වචනයට දේව බයක් දිව්‍යමය බයක් ඇතුව අපි පාවිච්චි කරන්න අවශ්‍යයි. முதலாவதாக உங்களிடத்திலிருந்து வர வேண்டிய பதில் தான் தேவனுடைய வார்த்தைக்கான பயம் உங்களுடைய இதயத்தில் இருக்க வேண்டும். Hallelujah. ஹalleluya. ආමෙන්. ஆமென். ආමෙන්. ஆமென். දැන් ඇයි මේ වචනයට ඔබ බය වෙන්න ඕනේ? இப்போது කාරණා ஏன் දෙයක් දෙන්න. ஏன் இந்த வார்த்தைக்கு நீங்க பயப்பட வேண்டும்? දෙවියන් වහන්සේගේ බලය දැන් ඔබේ දෑතට දීලා තියෙනවා. தேவனுடைய வல்லமை உங்களுடைய கரங்களில் இப்போது கொடுத்திருக்கிறார். අපි දිව්‍යමය බයෙන් අපි ආරම්භ කරන්න නම් நாங்கள் இந்த தெய்வீகமான பயத்தோடு கூட ஆரம்பிக்க කාරණා வேண்டுமானால் දෙකක්. இரண்டு காரணங்கள். පළවෙනි කාරණාව තමයි முதல் காரணம் தான் කියනවා මේ බයිබලෙන්ම තමයි අපි විනිශ්චය වෙන්න යන්නේ. நாங்கள் பார்க்கிறோம் இந்த வேதாகமம் மூலமாகவே தான் நாங்கள் நியாயம் தீர்க்கப்படுவோம். යෝහන් පොතේ 12 யோவான் 12ஆம் அதிகாரம் 47 සහ 48 47வது 48வது வார்த்தைகள். යෝහන් පොතේ 12 47 සහ 48 யோவான் 12ஆம் அதிகாரம் 47 48. රයිට් උන්වහන්සේ කියනවා දැන් විනිශ්චය නොකලාට அவர் சொல்லுகிறார், இப்போது අන්තිම நியாயம் දවසේ தீர்க்காவிட்டாலும் கடைசி நாளிலே අවසාන දවසේදී කවදා හරි විනිශ්චය කරන්න යන්නේ මේ වචනේ. கடைசி நாளிலே எப்போதாவது நியாயம் தீர்க்கப்படுகிறது இந்த வார்த்தை மூலமாக. කියන තවද යමෙක් මාගේ වචන අසා ඒවා නොපවත්වන්නේ නම් මම ඔහු විනිශ්චය නොකරමි. You can interpret while யாராவது என்னுடைய வார்த்தை கேட்டு அதை செய்யாவிட்டால் நான் அவனை நியாயத்திருக்க மாட்டேன். ලක්ෂද මා ආවේ ලෝකේ ගලවන්න මිස විනිශ්චය කරන්න නොවේ. ஏனென்றால் நான் உலகத்தை ரட்சிக்கும்படியாக வந்தேன், நியாயத்திற்கும்படியாக அல்ல. 48 පදේ බලන්න. 48வது வார்த்தை நாங்கள் මා பார்க்கிறோம். එපා කොට මාගේ වචන පිළි නොගන්නා විනිශ්චය කරන්නෙක් සිටිනසේක. என்னுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கும் ஒருவர் இருக்கிறார். මා කී වචනයම අන්තිම දවසේදී ඔහුව විනිශ්චය කරන්නේ. கடைசி நாளிலே நான் சொன்ன வார்த்தைகளின் படியே அவர் நியாயம் தீர்ப்பார். උන්වහන්සේ කියන මේ වචනයෙන් මම අන්තිම දවසේ මුළු මනුෂ්‍යයම කියන්නේ ඔබ අපිව විනිශ්චය කරන්න. அவர் சொல்லுகிறார், இந்த வார்த்தையின் படியே கடைசி நாளிலே எல்லா மனிதர்களையும் நான் நியாயம் தீர்ப்பேன். පළවෙනි හේතුව තමයි ඔබ බය වෙන්න ඕනේ නම් බය වෙන්න ඕනේ මොකද කවදා හරි ඔබේ අවසානයේ විනිශ්චය එන්නේ මේ වචنين. முதலாவது காரியம் தான் நீங்கள் பயப்பட வேண்டுமானால் பயப்பட வேண்டும். உங்களுடைய நியாய தீர்ப்பு இந்த வார்த்தை மூலமாக வருகிறது. මනුෂ්‍ය වගේ හැඟීම් වලින් නෙමෙයි විනිශ්චය කරන්නේ. தேவன் மனிதனுடைய உணர்வுகள் மூலமாக அல்ல நியாயம் தீர்ப்பது. උන්වහන්සේ හිතන ආකාරයට නෙමෙයි උන්වහන්සේ විනිශ්චය කරන්නේ. அவர் நினைக்கிற படி அல்ல நியாயம் தீர்ப்பது. ඒ වගේම කියනවා මනුෂ්‍යයා විනිශ්චය අතර ගන්නෙත් නැහැ.
அதே போல மனிதனுடைய நியாய தீர்ப்பை அவர் கரங்களில் எடுப்பதும் இல்லை. මනුෂ්‍යයර ඉඩ දෙන්නෙත් නෑ. மனுஷனுக்கு இடம் கொடுப்பதும் இல்லை. උන්වහන්සේ කියන මගේ වචනය තමයි අන්තිම දවසේ විනිශ්චය කරන්නේ. அவர் சொல்லுகிற காரியம் என்ன? என்னுடைய வார்த்தை தான் கடைசி நாளிலே நியாயம் தீர்க்கும். ඉතින් ඇයි ඔබ බය වෙන්න ඕනේ? அப்படியானால் நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? කවදා හරි විනිශ්චය එන්නේ නැහැ මේ වචනේ. ஒரு நாளிலே கடைசி நாளிலே நியாய தீர்ப்பு இந்த வார்த்தை மூலமாக வரப்போகிறது. අපි මේ වචනේට අපි කීකරු වෙන්න ඕනේ. இந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும். මේ වචනේ අපිට ඉදදරව් වෙන්න ඕනේ. இந்த வார்த்தை எங்களுக்கு வெளிப்பட මේ வேண்டும். වචනේ තියෙන දේ ඔබ දන්නේ නැත්නම් இந்த வார்த்தையிலே உள்ள காரியங்கள் உங்களுக்கு ඔබ தெரியாவிட்டால் කවදා හරි විනිශ්චය කරන මේ වචනේ ඔබ දන්නේ නැහැ කියන්නේ ඔබ කවදා හරි විනිශ්චයත් කවදා හරි ඔබ විනිශ්චය වෙන්න යනවා මේ වචනයෙන්. எப்போதாவது நீங்க நியாய தீர்க்கப்படும் பொழுதும் இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியாவிட்டால் இந்த வார்த்தையின்படியே நீங்க நியாய தீர்க்கப்பட போகிறீங்க. දෙවනි කාරණා. இரண்டாவது காரியம். අඳන්න මම හුඟක් බැරෑරුම් right serious දෙයක් තමයි මම විනිශ්චය ගැන කතා කරන්නේ right. எனக்கு தெரியும் நான் நியாய தீர்ப்பை குறித்து மிகவும் பாரதூரமான காரியம் உங்களோடு கூட பேசினேன். සාමාන්‍ය විනිශ්චය ගැන කතා කරද්දී කවුරුත් කැමති නැහැ. சாதாரணமாக நியாய தீர்ப்பை குறித்து பேசும் பொழுது யாருமே விருப்பம் இல்லை. දෙවනි හේතුව මම කිව්වම හුඟක් අයට සමාදානයක් එයි. ஆனால் இரண்டாவது காரியத்தை நான் சொன்னால் අනේකருக்கு ஒரு சமாதானம் யோவான் வரும். පොතේ 14:23. இரண்டாவது வார்த்தை தான் யோவான் 14ஆம் அதிகாரம் 23வது வார்த்தை. 14:23 කියනවා யோவான் 14ஆம் அதிகாரம் 23வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. අලංකාර පදයක්. மிகவும் அழகான ஒரு வார்த்தை. බලවත් පදයක්. வல்லமையான வார்த்தை. right අද ඔබ මේක ඇත්තටම ඔබට එළිදරව් වුණොත් இது சரியாக உங்களுக்கு வெளிப்பட்டால் දෙවියන් වහන්සේ ඔබට පෙන්වන්න යනවා මේ වචනෙන් ඔබේ ජීවිතේට කරන්න පුළුවන් දේ ගැන. தேவன் இந்த வார்த்தை மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய கூடிய காரியத்தை பேச போகிறார். යේසුස් වහන්සේ ඔහුට උත්තර දෙමින් இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக යමෙක් මට ප්‍රේම කරන්නේ නම් ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் ඔහු මාගේ වචනය රක්ෂා කරගන්නේ. அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான். මාගේ පියාණන් වහන්සේද அவனில் என் பிதா ඔහුට ප්‍රේම කරනසේ. அன்பா இருப்பார். අපි நாங்கள் ඔක්කොම කියන අපි. சொல்லுவோம் நாங்கள். දැන් කවුද මේ වචන කියන්නේ? யார் இந்த வார்த்தை சொல்லுவது? කවුද කියන්නේ? யார் சொல்லுகிறது? යේසුස් වහන්සේ උගන්වන්නේ. இயேசு கிறிஸ்து தான் கற்றுக் ඉතින් கொடுக்கிறார். යේසුස් වහන්සේ කියනවා இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் මාගේ වචනය රක්ෂා කරගන්නාට පියාණන් වහන්සේ ප්‍රේම කරනවා විතරක් නෙමේ. என்னுடைய வார்த்தைகளை கைக்கொள்ளுகிறவனை பிதா நேசிப்பது மாத்திரமல்ல අපි ඒ කියන්නේ මම යේසුස් වහන්සේයි right උන්වහන්සේ කියනවා යේසුස් වහන්සේයි පියාණන් වහන්සේ අපි நாங்கள் என்று அவர் சொல்லுகிற காரியம் என்ன? நான் இயேசு கிறிஸ்துவும் பிதாவானவரும். බයිබලෙ ඔබට හරිය අධ්‍යයනය කළොත් මේ අපි කියන වචනය ගොඩාක් අවස්ථාවල පාවිච්චි නැහැ. නමුත් මේක ඉතාමත් විශේෂ අවස්ථාවක්. நீங்கள் வேதாகமத்தை சரியாக கற்றுக்கொள்ளும் பொழுது இந்த நாங்கள் என்கிற வார்த்தை அநேகமாக பயன்படுத்தி இல்லை. இந்த இடத்திலே நாங்கள் என்று சொல்வது කියන மிகவும் වචනය තියෙන முக்கியமானது. තැන අපි දෙවියන් වහන්සේත් යේසුස් වහන්සේත් අපි එකතු වෙලා අපි උන්වහන්සේ ඒ පුද්ගලයා ළඟට ඇවිත් ඔහු සමග වාසය කරනවා. நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். பிதாவானவரும் இயேசு கிறிஸ்துவும் வந்து எங்களோடு கூட வாசம் பண்ணுகிற ඉතින් காரியம். මේ වචනේ දැන් දේශනා කරද්දී කවුද මේ ස්ථානෙට ආවේ? இந்த இடத்தை இந்த வார்த்தையை பிரசங்கிக்கும் මේ பொழுது யார் වචනේ இந்த இடத்துக்கு ප්‍රකාශ வந்தது? කරද්දී කවුද මේ ස්ථානෙට ආවේ? இந்த வார்த்தை சொல்லும் பொழுது யார் இந்த இடத்துக்கு வந்தது? මේ වචනේ ඔබේ ජීවිතේ ඇතුල් වුණාම කවුද ඔබේ ජීවිතේට ඇතුල් වෙන්නේ? இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நுழையும் பொழுது யார் உங்களுடைய வாழ்க்கையில ඔබේ நுழைந்தார்? නිවසේ මේ වචනේ ප්‍රකාශ කළාම කවුද ඔබේ නිවසට එන්නේ? உங்களுடைய இல்லத்திலே இந்த வார்த்தை நீங்கள் சொல்லும் பொழுது யார் உங்கள் வீட்டுக்குள்ளே ඔබේ வந்தது? ව්‍යාපාරය නැත්නම් ඔබේ වැඩපොලේ ඔබේ වචනය ඔබ ප්‍රකාශ කළාම කවුද ඔබේ වැඩපොලට එන්නේ? நீங்கள் வேலை செய்கிற இடங்களிலே உங்களுடைய வியாபாரங்களிலே நீங்கள் வார்த்தை උන්වහන්සේ சொல்லும் කියනවා பொழுது අපි யார் வருவது? යේසුස් වහන්සේ සහ දෙවියන් වහන්සේ Amen. ඒ ස්ථානෙට එන්න යනවා. ஆமென். இயேசுக்கு சொல்லுகிறார் Hallelujah. நாங்கள் இயேசுவும் பிதாவானவரும் Hallelujah. அந்த இடத்துக்கு வருகிறார்கள். අද ඔබේ දෙවියන් වහන්සේගේ අභිමුඛය ඔබේ නිවසේ ඔබ අත්දකින්න නම් ஆகவே இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்தை உங்களுடைய வீட்டிலே நீங்கள் பார்க்க வேண்டுமானால் සැරයටිය පාවිච්චි කරන්න. இந்த கோலை பயன்படுத்துங்கள். වචනේ ප්‍රකාශ කරන්න. வார்த்தை சொல்லுங்கள். හලෙලූයා. Amen. පොරොන්දු ප්‍රකාශ කරන්න. பொருத்தனைகளை சொல்லுங்கள். Hallelujah. Amen. මේ සභාවට දෙවියන් වහන්සේ යේසුස් සහ යේසුස් වහන්සේ මේ සභාවට එන්න නම් ඉරිදා හැම ඉරිදම එන්න නම් අපි රැස් වුණා. எல்லா ஞாயிறும் நாங்கள் ஒன்று கூடுகிறோம். இந்த ஆலயத்திற்கு தேவன் பரிசுத்தாவியானவர் வர வேண்டுமானால் උන්වහන්සේ එන්නේ දෙවියන් වහන්සේගේ වචනේ පමණයි. அவர் வருவது தேவ வார்த்தை நிமித்தமாக மாத்திரமே. උන්වහන්සේ කියනවා අපි அவர் சொல்லுகிறார் நாங்கள் ඔහු ළඟට ඇවිත් அவனிடத்திலே வந்து අපි நாங்கள் ග්‍රෑම්බෙල් එකට ඇවිත් கிராண்ட்பெல்லுக்கு வந்து හලෙලූයා අපි ஆமென். ஹalleluya. நாங்கள் හලෙලූයා
තමාගේ නිවසට ඇවිත් உங்களுடைய வீட்டுக்கு வந்து ඔවුන් සමග අපි වාසය කරන්න. அவர்களோடு கூட Hallelujah. நாங்கள் வாசம் பண்ணுவோம். ஆமென். Hallelujah. Hallelujah. අද මම ඔබට කියන්න කැමති. இன்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். අද මොන අන්ධකාරයේ බලවේගය තිබ්බත් இன்று எந்த அந்தகார வல்லமைகள் මේ இருந்தாலும் සැරයටිය මේ බයිබලයේ දෙවියන් වහන්සේගේ ජීවමාන වූ වචනේ ප්‍රකාශ කරන ස්ථානයේ தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையாகிய இந்த கோல் இந்த வேதாகமம் பேசப்படுகிற රජුගේ இடங்களிலே රජගේ අභිමුඛේ ප්‍රකාශන ඒ ස්ථානවල. ராஜாதி ராஜாவின் சமூகம் பேசப்படுகிற ඔබේ இடங்களிலே ශරීරය රෝග වලින් ඔබ දුක් විඳිනවා නම් உங்களுடைய சரீரத்திலே வியாதி நிமித்தமாக දෙවියන් பாடுபட்டு වහන්සේගේ கொண்டிருந்தால் වචනේ ඔබේ ජීවිතයට ඇතුල් වුණාම தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நுழையும் ඒ பொழுது හැම රෝගයක්ම සුව කරන්නා වූ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ ඔබේ ජීවිතය ඇතුල් වුණා. அந்த எல்லா வியாதிகளும் சுகமாக்கும் இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில நுழைவார். හලෙලූයා. ஆமென். මක් නිසාද උන්වහන්සේ කියනවා මේ සැරයටිය මේ බයිබලය පාවිච්චි කරන්න මාගේ සතුරන් පාද යටට ගේන පිණිස. ஏனென்றால் அவர் சொல்லுகிற காரியம் தான் இந்த வேதாகமம் இந்த கோலை நீ பயன்படுத்து சத்துருக்களை මක් உன் නිසා දෙවියන් பாதපடியாக்கிக் වහන්සේගේ கொள்ள. බලය දෙවියන් වහන්සේගේ ආධිපත්‍ය දැන් ඔබේ දෑතට උන්වහන්සේ දී තිබෙනවා. ஏனென்றால் தேவனுடைய Hallelujah. அதிகாரம் தேவனுடைய God's வல்லமை இன்று power உங்களுடைய கரங்களில் is in தேவன் your கொடுத்திருக்கிறார். hands. இப்போது அவருடைய Hallelujah. வல்லமை உங்களுடைய கரங்களில் God's இருக்கிறது. power is in our hands. தேவனுடைய வல்லமை எங்களுடைய கரங்களில் இருக்கிறது. දෙවියන් වහන්සේ කියනවා දැන් ඒ ආධිපත්‍ය අරගෙන இப்போது தேவன் சொல்லுகிறார் அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு මාත් එක්ක සිංහාසනයේ වාඩි වෙලා என்னோடு கூட சிங்காசனத்திலே அமர்ந்து මේ கொள்ளுங்கள். පොළවේ දෙවියන් වහන්සේට විරුද්ධ වෙන හැම සතුරෙක්ම මාගේ පාද යටට ගේන්න. இந்த உலகத்திலே தேவனுக்கு விரோதமாக Hallelujah. வருகிற எல்லா சத்துருவையும் என் Amen. பாதங்களுக்கு கீழே கொண்டு வருவேன். ආමෙන්. ஆமென். ආමෙන් කියන බලන්න. ஆமென் சொல்ல முடியுமா? හලෙලූයා. ஹalleluya. අපි තාම මොහොතකින් අපි යාඥා කාලයකට ඇතුල් වෙන්න යනවා. இன்னும் சற்று நேரத்திலே நாங்கள் ஜெப நேரத்துக்குள்ளே போக போகிறோம். ආයෙත් බයිබලේ ගන්න අතර. மறுபடியும் உங்களுடைய வேதாகமங்களை இயலට கையில் மோசம். எடுத்துக்கொள்வோம். நன்றாக மேலே இயலට உயர்த்துவோம். நன்றாக மேலே உயர்த்துவோம். අපි මේක ප්‍රපේතමය ලෙස අපි මේක ඉහළටම ඔසවන්නේ මේ සභාවේ මේ වචනේ තමයි ඉහළටම අපි ඔසවන්නේ. நாங்கள் ஒரு தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தை நாங்கள் உயர்த்துவது මේ இந்த சபாவே சபையிலே வார்த்தை தான் நாங்கள் உயர்த்துவோம். මිනිස්සෙක් අපි ඉහළට ඔසවන්නේ නැහැ. இந்த சபையிலே ஒரு மனிதனை நாங்கள் உயர்த்த மாட்டோம். පුල්පිට්ටයක් අපි ඉහළට ඔසවන්නේ නැහැ. நாங்கள் ஒரு பலிபீடத்தை உயர்த்த மாட்டோம். සංගීතය අපි ඉහළට ඔසවන්නේ නැහැ. நாங்கள் அவருடைய සංගීත භාණ්ඩ අපි ඉහළට ඔසවන්නේ නැහැ. இசையோ அல்லது இசை கருவிகளையோ நாங்கள் මුදල් உயர்த்த අපි மாட்டோம். ඉහළට ඔසවන්නේ නැහැ. பணத்தை நாங்கள் உயர்த்த மாட்டோம். නමුත් මේ සභාවේ අපි එක දෙයයි ඉහළට ඔසවන්නේ. ஆனாலும் இந்த ஆலயத்தில் நாங்கள் මේ ஒரு බයිබලය. காரியத்தை தான் மேலே உயர்த்துவோம். ඔක්කොම කෑ ගාලා කියන මේ බයිබලය எல்லாரும் சொல்லும் இந்த සුද්ධ வேதாகமம் මුලියවිල්ල பரிசுத்த வாக்கியங்கள் දෙවියන් වහන්සේගේ වචනය தேவனுடைய வார்த்தை අපේ නිවසේ எங்களுடைய வீட்டிலே මේ සභාවේ இந்த சபையிலும் අපි ඉහළට ඔසවනවා. நாங்கள் மேலே உயர்த்துவோம். Hallelujah. ஹalleluya. මාත් එක්ක මේ කියන්න මේ බයිබලය என்னோடு கூட சொல்லுங்க මාගේ සැරයටියයි. இந்த வேதாகமம் என்னுடைய கோல். දෙවියන් වහන්සේගේ බලය தேவனுடைய வல்லமை මේ වචනය තුල இந்த வார்த்தைக்குள் තිබෙනවා. இருக்கிறது. දෙවියන් වහන්සේගේ බලය தேவனுடைய வல்லமை මාගේ දෑතේ. என்னுடைய கரங்களிலே යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. இயேசுவின் நாமத்தில். ආමෙන්. ஆமென். ආමෙන් කියන බලන්න. ஆமென் சொல்ல முடியுமா? හalleluya. ஹalleluya. මම අවසන් කරනවා මේ යාඥාවකින්. நான் நிறைவு செய்ய போகிறேன் ஒரு ஜெபம் மூலமாக. නමුත් මම මේ සැරයටිය ගැන තව එක ප්‍රධාන දෙයක් ඔබට පෙන්වන්න කැමතියි. ஆனாலும் இந்த கோலை குறித்து மிக முக்கியமான ஒரு காரியத்தை நான் காட்ட விரும்புகிறேன். අපි දන්නවා මෝසස් ගේ සැරයටිය ආරෝන් එක තමයි ගිහිල්ලා පාවිච්චි කළේ. எங்களுக்கு தெரியும் மோசேயின் கோலை அவன் ஆரோனோடு கூட சென்று தான் பயன்படுத்தினான். ආරෝන් සහෝදරයා මෝසස්ගේ සහෝදරයා. மோசேயின் சகோதரன் தான் ஆரோன். දෙවියන් වහන්සේ මෝසස්ට කියන ආරෝන් එක ගිහිල්ලා මේ සැරයටිය පාරාව ඉදිරියේ පෙන්වන්න ප්‍රකාශ කරන්න. தேவன் மோசே பார்த்து சொல்லுகிறார் நீ ஆரோனோடு கூட சென்று இந்த கோலை பார்வோன் இடத்திலே காண்பி. නමුත් ආරෝන්ට ඊට පස්සේ ඒ සැරයටි පාවිච්චි කරමින් ඉදී අභියෝගයක් එනවා. තමන්ගේම සෙනග ඇවිල්ලා කියනවා ඇයි මේ ආරෝන්ගේ සැරයටි විතරක් මේ අපි එයා කරන්නේ අපේ සැරයටියත් වැදගත් තැනකට එන්න ඕනි කියනවා. ஆரோன் அப்படியாக தன்னுடைய கோலை பயன்படுத்தும் பொழுது ஒரு சவால் தன்னுடைய ஜனங்களுக்கு இடையிலேயே வருகிறது. ஏன் ஆரோனின் கோல் மாத்திரம் பயன்படுத்த வேண்டும், எங்களுடைய கோலையும் எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று. ගණන් කතාවේ පොතේ 7:12 කියනවා. நாங்கள் பார்ப்போம் என்னாகமம் 7ஆம் அதிகாரம். ගණන් කතාවේ 17:2. என்னாகமம் 17ஆம் அதிகாரம் 2வது வார்த்தை. මෝසස් ඊට ආරෝන්ට කියනවා දෙවියන් වහන්සේ මෝසස්ට කියනවා ආරෝන්ට කියන්න தேவன் மோசே பார்த்து சொல்லுகிறார் ஆரோனுக்கு சொல். දැන් අනිත් ගෝත්‍ර 12ත් මේ සැරයටිය වැදගත්කම ගැන කතා කරනවා චැලෙන්ජ් කරනවා. இப்போது மற்ற கோத்திரங்களும் வந்து இந்த இடத்திலே சவால் விடுகிறார்கள். ඊට නුඹ ඊශ්‍රායල් පුත්‍රයන්ට කතා කර එක එක පිය වංශයට සැරයටියක් බැගින් ඔවුන්ගේ සියලු අධිපතින්ගේ
ඔවුන්ගේ පියවංශ වලට සැරයටිය 12ක් රැගෙන එක එක මනුෂ්‍යයාගේ නම ඔහුගේ සැරයටි පිට ලියන්න. நீ இஸ்ரவேல் புத்திரரோடே பேசி அவர்கள் பிதாக்களின் வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவினிடத்திலும் ஒவ்வொரு கோலாக 12 கோலை வாங்கி அவன் கோலில் அவன் பெயரை எழுதுவாயாக. දැන් කියනවා මෝසස්ට කියන දේවනාංශේ ගෝත්‍ර 12ම සැරයටි 12ක් අරගෙන ඒ ගෝත්‍ර නායකයාගේ නම ඒ සැරයටියේ දාන්න. இப்போது தேவன் மோசே நோக்கி பார்த்து சொல்லுகிற காரியம் தான் 12 கோத்திரங்களிலும் தலைவர்களுடைய பெயர் 12 கோல்களை எடுத்து அதிலே எழுது. ආරෝන්ගේ නමත් දාන්න කියනවා. இப்போது ஆரோனுடைய ආරෝන් பெயர் අයිල ලීවයි ගෝත්‍රේ. ලෙවි ගෝත්‍රම්. right ඒ ගෝත්‍ර 12ම දැන් මෝසස් අරගෙන මොකද කරන්නේ සැරයටි 12ම අරගෙන යනවා ගිහිල්ලා කූඩාරමට ගිහිල්ලා දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ ඉදිරිය දානවා. இப்போது மோசே என்ன செய்கிறான்? அந்த 12 கோலும் எடுத்துக்கொண்டு தேவனுடைய சமூகத்திற்கு சென்று இப்போது அதை வைக்கிறான். ඉතින් මේක මම කියන හදන්නේ. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். සැරයටිය ඒ ගෝත්‍ර නායකයාගේ නම ලියපු එක ඉතාමත් වැදගත් ඒක සුවිශේෂ වූ කාරණා. அந்த கோலிலே கோத்திரங்களின் தலைவனுடைய பெயர் எழுதப்பட்டது மிகவும் முக்கியமான ஒரு விசேஷமான காரியம். කීදෙනෙ දන්නවා දෙවියන් වහන්සේ අපිට නාමයක් දුන්නා. எத்தனை பேருக்கு தெரியும் මේ தேவன் සැරයටි நமக்கு ஒரு පාවිච්චි பெயரை கொடுத்திருக்கிறார். හලෙලූයා. ஆமென். ඒකට එක නාමයක් තියෙන්නේ. அதற்கு ஒரு நாமம் தான் இருக்கிறது. උන්වහන්සේ කියනවා යේසුස් වහන්සේගේ නාමය. அவர் சொல்லுகிறார் ஆமென். இயேசுவின் நாமம். උන්වහන්සේගේ නාමයෙන් තමයි අපි මේ සැරයටි පාවිච්චි කරන්නේ. அவருடைய நாமத்தின் மூலமாக தான் இந்த Hallelujah. கோலை நாங்கள் ආමෙන් பயன்படுத்துகிறோம். කියන්න පුළුවන්ද? ஆமென் சொல்ல முடியும். අපේ සැරයටියේ තියෙන නාමය යේසුස්ගේ නාමය. எங்களுடைய கோலிலே இருக்கிற பெயர் தான் இயேசுவின் பெயர். ඉතින් ඒ සැරයටිය 12ම අරගෙන ගිහිල්ලා කූඩාරමේ දැම්මම පැය 24න් පස්සේ ඇවිල්ලා මෝසස් ඇවිල්ලා බලද්දි අනිත් කිසිම සැරයටියකටම ඒ කියන්නේ 12න් 11කට කිසිම ප්‍රතිඵලයක් නැහැ. මුකුත් වෙලා තිබුණේ නැහැ. වෙනස් වෙලා තිබුණේ නැහැ. இப்போது ஆசரிப்பு கூடாரத்திலே தேவனுடைய சமூகத்திலே 12 கோத்திரங்களுக்கும் சேர்ந்து அந்த கோல்களை கொண்டு வந்து வைத்துவிட்டு மோசே பின்பு வந்து பார்க்கும் பொழுது மற்ற எந்த கோலிலும் எந்த மாற்றமும் இல்லை. හැබැයි 12න් එකක් right එකක් ஆனாலும் 12 started blossom கோலிலே ஒரு கோல் மாத்திரம் துளிர்த்திருந்தது. දලු දාලා තිබ්බා. துளிர்த்திருந்தது. දලු දාලා තිබ්බා. துளிர்த்திருந்தது. ජීවනය ඇවිල්ලා තිබ්බා. දලු දාලා තිබ්බා. ஜீவன் එකයි. ஒரு கோல். 12ක් තිබ්බා. 12 දෙවියන් கோல்கள் වහන්සේගේ இருந்தது. අභිමුඛයේ தேவனுடைய சமூகத்திலே පැය 24න් පස්සේ 24 மணித்தாளங்களுக்கு பிறகு එකයි එක සැරයටියයි වෙනස් වෙලා ඒක දලු දාන්න පටන් ගත්තා. ஒரே ஒரு கோல் மாத்திரம் மாறி அது துளிர்க்க. මෝසස් ඒ සැරයටිය අරන් බැලුවා නම. இப்போது மோசே அந்த கோலை எடுத்து பார்த்தான் பெயர் என்ன என்று. யாருடைய பெயர் இருந்தது? ஆரோனின் பெயர். ආරෝන්ගේ නම තිබ්බා. ஆரோனின் பெயர் இருந்தது. අද මේ සැරයටිය උංගාක් අයගේ නම් වලින් ඔබට පාවිච්චි කරන්න පුළුවන්. இன்று இந்த கோலை अनेகருடைய பெயர்கள் மூலமாக නමුත් உங்களுக்கு දෙවියන් பயன்படுத்த වහන්සේගේ முடியும். අභිමුඛයේ ඉදිරියේදී දෙවියන් වහන්සේගේ හස්තයේ ඉදිරියේදී පියාණන් වහන්සේගේ සිංහාසනයේ ඉදිරියේදී ஆமென். தேவனுக்கு முன்பதாக பிதாவுக்கு முன்பதாக அவருடைய கரங்களுக்கு முன்பதாக උන්වහන්සේ එක නමයි ප්‍රකාශ කරන්නේ. அவர் ஒரு நாமத்தை மாத்திரமே சொல்லுகிறார். ඒක තමයි අපි වෙනුවෙන් මැරුණු ඒ වගේම නැවත නැගිට්ටා වූ ජීවමාන ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමය පමණයි. ஆமென். அதுதான் எங்களுக்காக மரித்த உயிரோடு எழுந்த ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் பெயர். උන්වහන්සේගේ නාමය කරුණ කොටගෙන அவருடைய நாமம் மூலமாக දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ ඔබට ජීවනයෙන් එනවා. හලෙලූයා. தேவனுடைய சமூகத்தில் உங்களுக்கு ஜீவன் கிடைக்கும். උන්වහන්සේගේ වචනය උන්වහන්සේගේ නාමයෙන් අපි ප්‍රකාශ කරන්නේ. அவருடைய வார்த்தை அவருடைய நாமத்தின் மூலமாக රෝග நாங்கள் සුව වෙන්න சொல்லப்படுது. යනවා. හලෙලූයා. வியாதிகள் சுகமாக போகிறது. උන්වහන්සේගේ වචනය උන්වහන්සේගේ නාමයෙන් අපි ප්‍රකාශ කරන්නේ. அவருடைய வார்த்தை அவருடைய நாமத்தினால் நாங்கள் சொல்லும் பொழுது බීරි අය උන්වහන්සේ නැවත උන්ට ඇසීමට උන්ට කරුණාව දෙන්න යනවා. සුවය දෙන්න. செவிடர்களுக்கு தேவன் தாமே கேட்கிற வரங்களை கொடுக்க ඇස් போகிறார். නොපෙනෙන අයට ස්වාමින් වහන්සේ නැවත ඒ පෙනීම ලබා දෙන්න යනවා. கண் தெரியாதவர்களுக்கு கண் பார்வை கொடுக்க போகிறார். ඔබේ ජීවිතයේ යම්කිසි අන්ධකාරයේ බලවේග වලට බලපෑමක් ඇති වෙලා තිබ්බනම් ඒ හැම බලවේගයකින්ම නිදහස් කරනවා ස්වාමින් වහන්සේ. உங்களுடைய வாழ்க்கையிலே அந்தகார வல்லமைகள் யாதாகிலும் இருந்தால் தேவன் அவை எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை கொடுக்க போகிறார். Hallelujah. Hallelujah. Even the demons will submit to his name. அதேபோல அவருடைய நாமத்திற்கு பிசாசுகளும் கூட This தங்களை morning I will கீழ்ப்படுத்துகிறது. declare that again. இந்த காலை நேரத்திலே மறுபடியும் நான் சொல்லுகிறேன். Every evil force, எல்லா இருளான காரியங்கள், every demon எல்லா பிசாசுகளும் will submit to this name. அவருடைய நாமத்திற்கு தங்களை கீழ்ப்படுத்தும். The name of Jesus. இயேசுவின் நாமம். The name of Jesus. இயேசுவின் Hallelujah. நாமம். ஆமென். The name of Jesus. இயேசுவின் நாமம்.
The name of Jesus. இயேசுவின் நாமம். The name of Jesus. இயேசுவின் நாமம். Hallelujah. අපි මොහොතක් Hallelujah. අපි නැගිට සිටමු. நாங்கள் அனைவருமாக சற்று நேரமாக எழுந்திருப்போம். අපේ දෑත් ඔස්සවමු ස්වාමීන් වහන්සේ. எங்களுடைய கரங்களை உயர்த்துவோம் கர்த்தரை நோக்கி. දෙවියන් වහන්සේගේ බලය තමාගේ අතේ තබා දෙනවා ස්වාමීන් වහන්සේ. கர்த்தருடைய வல்லமை தேவனுடைய வல்லமை உங்களுடைய கரங்களிலே வைத்திருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ කියන්නේ கர்த்தரை பார்த்து ඔබ சொல்லுவோம். වහන්සේගේ සරයටි ඔබ වහන්සේගේ වචනේ මගේ අතේ තිබෙනවා ස්වාමී. உம்முடைய கோல் உம்முடைய வார்த்தை என்னுடைய கரங்களிலே இருக்கிறது. අද ඔබේ නිවසට ආධිපත්‍යයෙන් යනවා. இன்று உங்களுடைய வீட்டுக்கு அதிகாரம் ඔබේ வரப்போகிறது. වැඩපොලේ ඔබ කරන දේවල් වලට උන්වහන්සේගේ ආධිපත්‍යයෙන් යනවා. நீங்க வேலை செய்கிற இடங்களிலே நீங்கள் செய்கிற உன்வாசைக்கு காரியங்களுக்கு பலன் அவருடைய என்ன? அதிகாரம் வரப்போகிறது. அவருடைய வல்லமை උන්වහන්සේගේ வரப்போகிறது. සුවය නිදහස වෙනවා. அவருடைய சுகம் வரப்போகிறது. උන්වහන්සේගේ නිදහසෙන් යනවා. அவருடைய விடுதலை வரப்போகிறது. ගැලවීම ඔබේ නිවසට යනවා. ரட்சிப்பு உங்களுடைய வீட்டுக்குள்ளே வரப்போகிறது. දෙවියන් වහන්සේගේ වචනය. தேவனுடைய வார்த்தை. හalleluya. ප්‍රශංසා වේවා. ස්වාමීනි අද නිදහස් කරනවා යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. ඔබ වහන්සේගේ වචනය உம்முடைய வார்த்தை. තුල තිබෙන බලය ඔබ වහන්සේ පෙන්වන්න ස්වාමීනි. ஆமென். உம்முடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை. ඔබ වහන්සේගේ වචනය තුල තිබෙන බලය ඔබ වහන්සේ உம்முடைய පෙන්වන්න. வார்த்தையின் வல்லமை. ඔබ වහන්සේගේ වචනය සදාකාලිකයි. உம்முடைய வார்த்தை ඔබ நித்தியமானது. වහන්සේගේ වචනය உம்முடைய வார்த்தை කවදාවත් පහ වෙන්නේ නැහැ ස්වාමී. ஒருபோதும் ஒளிந்து போகாது. ආසත් පොළවත් පහ වෙනවා නමුත් ඔබ වහන්සේගේ වචනය සදාකාලයට පවතිනවා. வானம் பூமி ஒளிந்து போகும் ஆனால் அவருடைய வார்த்தையோ තමයි යාඥා நித்தியமாக කරනවා. நிலை நிற்கும். ස්වාමීනි ඔබ වහන්සේගේ සුවය පවතින සුවයක් බවට පත් කරන්න ස්වාමී. கர்த்தாவே உம்முடைய சுகம் தாங்குகிறதான சுகமாகட்டும். ඔබ වහන්සේගේ නිදහස සමාදානය පවතින සමාදානයක් නිදහසක් බවට ඔබ වහන්සේ පත් உம்முடைய කළා. விடுதலை சமாதானம் அது நிலை நிற்கிறதான விடுதலை අද சமாதானம். යක්ෂයාගේ ක්‍රියාවල් හැම දෙයක්ම යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මේ වචනය කරුණ කොටගෙන මේ අන්ධකාරයේ බලවේග අපි කඩා දමනවා. இன்று வார்த்தை மூலமாக பிசாசின் எல்லா அந்தகார සියලුම නපුරු ආත්මයක් මේ ස්ථානයෙන් පහ වෙන්න යේසුස් වහන්සේගේ නාමයෙන්